மறந்து போயிடும். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இஸ்கான் மங்களூரோட டெய்டி பகவானை வந்து தொழுதுட்டு இன்னத்த செஷன் ஆரம்பிக்கலாம். இன்னும் பாதி முடிச்சிருக்கோம் நம்ம 4th சாப்டரோட. பாக்கி 4 சாப்டர், நான் அந்த 4th சாப்டர் பாக்கி உள்ளதும் படிச்சு அது நல்லா புரிஞ்சுட்டு அது நம்ம வாழ்நாள் வாழ்க்கையில இதை எப்படி கொண்டு வரணும்னு சொல்லிட்டு லைஃப் டேக்கிங் அந்த லெசன் நம்ம என்ன படிக்கலாம் அது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இது புரிஞ்சு அந்த மாதிரி படிக்கணும். ஓகே, நம்ம தொழுதுட்டு ஆரம்பிச்சுடலாம் இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. நேற்றுக்கு எது வரைக்கும் முடிச்சோம்? அது 15வது. ஆமா, இங்க இருந்தோம். செக்ஷன் 3க்கு வந்துடணும். ஓகே, இது வந்து அண்டர்ஸ்டாண்டிங் கர்மா ஆன் தி பிளாட்ஃபார்ம் ஆஃப் ஞானா. இவ்வளவு நாளா நம்ம பக்தி கர்மா அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். இப்ப ஞானம் புத்தியால படிச்சு நம்ம என்ன அந்த புத்தியில என்னத்தை ஏத்துண்டு நம்ம அதை வந்து எப்படி பிரயோஜனம் பண்றது படிக்கிறது அப்படின்னு. ஓகே, ரிமூவிங் ரியாக்ஷன்ஸ் இந்த 4.16 இருந்து 16ல இருந்து 24 வரைக்கும் சொல்லியிருக்கேன். என்னது பார்க்கலாமா? Transcendental knowledge helps one to clear up philosophical doubts. Philosophical doubtனாக்க வேதாந்தம் பேசிட்டு ஏன் அப்படி இருக்க கூடாது, ஏன் இப்படி இந்த கொஞ்சம் புத்தி கொஞ்சம் நிறைய இருக்கிறவங்களுக்கு நிறைய குதர்க்கமா ஏதாவது எண்ணம் தோணிட்டு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மூளை இருக்கிறதுனால கொஞ்சம் they will think of so many other நிறைய டவுட் வரும் அவங்களுக்குலாம். ஆனா டிரான்சென்டென்டல் நாலேஜ் அப்படின்னா என்னது? நல்ல பக்தி மார்க்கத்துல பக்தியா ஆழ்நிலை அந்த ஒரு இதுல நமக்கு இருந்தோம்னாக்கா நமக்கு டவுட்டே வராது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டவுட்டே வராது. அந்த மாதிரி கொஸ்டினே நமக்கு வந்து இது நம்ம இதுல புத்தியில வராது. Okay, so transcendental knowledge helps one to clear up philosophical doubts. அப்படி ஏதாவது வந்தாலும் it will get clear. Also helps to clear up karmic bank balance, burns karma. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளோட பழைய இப்ப நம்ம இவ்வளவு ஜபம் பண்றோம், இந்த ஜபத்துல என்ன கிடைக்குது நம்ம வந்து எதிர்பார்க்கறதுல என்ன, நம்மள டிவோட்டி ஆயாச்சு. டிவோட்டிக்கு என்னது? கிருஷ்ணா சேவை பண்ணுவோம். கிருஷ்ணரை நினைச்சுட்டு நம்ம எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் அதோட ஏதோ பலன் இருக்குமே, நம்ம எதிர்பார்க்கலைனாலும் ஏதோ பலன் வரும் இல்லையா? என்ன பலன்? கர்மா. என்ன நமக்கு வந்து இப்ப நடைமுறையில இப்ப இருக்கிற கர்மால கூட நம்ம ஏதாவது தப்பு தெரியாம இல்ல நிறைய தப்பு பண்றோம். நடக்கும் போது எறும்பு மதிச்சிருப்போம், கொசுவை கொல்லறோம் இல்லையா? அந்த மாதிரி இதெல்லாம் கூட அதெல்லாம் பாவம் தானே. அதுக்குள்ளே ஒரு ஜீவன் இருக்கு, ஒரு ஆத்மா இருக்கும். அப்ப அதெல்லாம் நம்ம கொல்லும் போது அதெல்லாம் பாவம் தான். இருந்தாலும் அந்த இதெல்லாம் கூட நம்மளோட இந்த இது இட் வில் பர்ன் அவே. நம்மளோட இவ்வளவு ஜப்பம் பண்ண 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 நம்மளோட இப்போ நடைமுறையில இது வந்து 3 இது உண்டு. பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, அதெல்லாம் இனிமே வரும். அது வரும்போது அந்த டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம என்ன அனுபவிச்சுட்டு இருக்கோம்னா பிராரப்த கர்மா தான் அனுபவிச்சுருக்கோம். அப்படின்னா என்னது? நமக்கு இப்போ ஃப்ரக்டிஃபை ஆயிருக்கு. இப்போ நிறைய மூட்டையா இருக்கு நம்ம பண்ண கர்மா. அதுல ஒரு மூட்டையா அழிச்சு இந்த ஒரு மனுஷ ஜென்மம் இந்த ஜென்மத்தை நீ என்னெல்லாம் அனுபவிக்க போறேன்னு சொல்லிட்டு அதை கொடுத்துருக்காரு. என்னது? அக்கார்டிங் டு அவர் கர்மா. நம்ம வந்து என்ன கர்மா பண்ணிருக்கோம் அதனால அது போல ஒரு வீடு கிடைச்சிருக்கு, அது போல அம்மா அப்பா, அது போல எல்லாமே சுற்றுச்சூழ்நிலை எல்லாம் அந்த மாதிரி இருக்கு நமக்கு. அந்த கார்மிக் பேங்க் பேலன்ஸ் என்னது? என்ன முடிஞ்சிருக்கோம் அந்த கர்மாவும் வழியுமா அண்ட் இப்ப பண்ணிட்டு இருக்கோமே அந்த கர்மா. இப்ப வந்து நிகழ்காலத்துல நம்ம என்ன கர்மா பண்றோமோ கெட்ட கர்மா, நல்லது இல்லை கெட்டது ஏதாவது பண்ணிட்டோம்னா எதையாவது இன்செக்ட கொன்னுட்டோம் அந்த மாதிரி இருந்தா கூட இட் வில் கெட் பர்ன். So it also helps to clear up karma and that is proved also. So நிறைய இருக்கு. இந்த ஐ திங்க் 18 days கோர்ஸ்ல நிறைய கொடுத்துருந்தது. இந்த ஸ்லைட்ல எல்லாம் இருக்கா தெரியாது, ஏன்னா நீ நிறைய ஸ்லைடு 18 days அல்ல 18th சாப்டர் வரைக்கும் நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கு. அதுல ஏதாவது கொடுத்துருந்தா நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஸ்கிரிப்சுரல் எவிடன்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. எந்த ஸ்கிரிப்சர்ல எப்படி எல்லாம் எழுதிருக்கு அதெல்லாம் கூட இது அப்ரூவ்டு. ஓகே, கர்மா இஸ் a universal law of nature. நமக்கு தெரியும் எப்படி பண்றோமோ அதோட பிரதிபலன் நமக்கு கிடைக்கும். நல்லது பண்ணா நல்லது வரும், கெட்டது பண்ணா கெட்டது வரும். That is a universal law. For every action there is a reaction. Okay, bad karma is obviously undesirable and Krishna explains that even good karma should be avoided. வருமா? பேட் கர்மா கெட்டது தான், பண்ணவே கூடாதுங்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்றாரு கிருஷ்ணா? குட் கர்மாவும் நம்ம அவாய்ட் பண்ணணுமா? அது எப்படி முடியும்? குட் கர்மா தான் நல்லது இவ்வளவு நாளா சொல்லிட்டு இருக்கோம். இப்ப சடன்லி குட் கர்மா நல்லது இது அது கூட நம்ம பண்ணக்கூடாதுன்னா இப்ப என்னதான் பண்றது? குட் கர்மானா என்னன்னாக்கா நல்ல காரியங்கள். நல்ல காரியத்துல நிறைய பல விதம் இருக்கு. இப்ப நான் ஒரு கோயில்ல போயிட்டு நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுக்குறேன், வஸ்திர தானம் கொடுக்குறேன், இதை இப்ப ஸ்கூல் திறந்துருக்க நிறைய பேருக்கு புஸ்தகம் கொடுக்குறேன், எல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் நல்ல காரியம் தான். ஆனா அதுல பகவானை இன்வால்வ் பண்ணாம நான் கொடுத்தேன், ஏன்னா பகவான் கரெக்டா நைவேத்தியம் பண்ணி அவரோட ஒரு ஆசை பெற்று நம்ம வந்து பண்ணும்போது என்ன ஆயிடும்? அது வந்து தெய்வீக செயலாயிடும். யூ கோ ஒன் ஸ்டெப் ஹையர் தன் குட் கர்மாவோட இன்னும் ஒரு படி மேல போயிடுவோம். நம்ம டிரான்சென்டென்டல் இதுக்கு வந்துடுவோம். நம்ம இப்ப அது இல்லாம நம்ம என்ன பண்றோம்? நான் பண்ணேன் இப்போ ஏதாவது தானம் கொடுத்தோம்னா ரெசிப்ட்ல என் பேரு கரெக்டா போட்டிருக்கா. ஒரு பிரபுஜி கூட சொல்வார், ஒருத்தர் வந்து தானம் கொடுக்குறாரு. அந்த டியூப்லைட் வந்து இருட்டு இதா இருக்கா அந்த கோயில்ல, நிறைய டியூப்லைட், ஆனா எல்லாம் அந்த டியூப்லைட் எல்லாம் கருப்பு மையால எழுதியிருக்காரு.
கொடுத்தவர் யாரோட, அவரோட ஃபுல் பேரு எல்லாம் கொடுத்து அப்ப என்ன வெளிச்சமே வராது, என்ன யூஸ்? சோ அவ பேரு வெளியில வரதுக்கு வேண்டிய சில பேர் நிறைய பேர் கொடுப்பா. அதெல்லாம் தட் இஸ் நாட், அது ரியாக்ஷன். தட் மீன்ஸ் யூ ஆர் எக்ஸ்பெக்டிங் சம்திங், ஒரு ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ல பண்றோம். அதெல்லாம் இல்லாம பகவான் பேர்ல நமக்கு பகவான் கொடுத்திருக்கார், அப்ப இந்த கையால கொடுக்கறது இந்த கைக்கு தெரியக்கூடாது, அந்த மாதிரி எண்ணத்தை நம்ம கொடுக்கணும். அப்ப குட் கர்மானா என்னது, பண்றோம், தானம் கொடுக்குறோம், எல்லாம் பண்றோம். ஆனா நம்ம பேர் வராப்போல ஒரு சீட்டோ, ஒரு 4 பேர் பாக்குறாங்களா, பெருமையா இருக்கா, அந்த இதெல்லாம் இருக்கிறது கொஞ்சம் ஒரேடியா ஒரு நாளைக்கு நம்ம அது முடியாது. அதுலயே பழகிண்டே இருந்தோம்னாக்கா நமக்கு தெரியவே தெரியாது, அவங்க பாட்டு பண்ணிட்டே இருப்போம். யாரு பார்த்தா என்ன, யாரு பேசினா என்ன, நல்லதுதான் பேசுவாங்க தெரியும், ஆனா கண்டுக்கவே மாட்டோம். அதனால குட் கர்மா வந்து அதை விட ஒரு ஸ்டெப் இது ஹையர் லெவலுக்கு நம்ம போகணும். சோ அதனால கிருஷ்ணா சொல்றாரு குட் கர்மா ஷுட் ஆல்சோ பி அவாய்டட். ஏன்னா அதுல என்ன வரும், குட் கர்மால புண்ணியம் வரும். புண்ணியம் கடைசிதான் எங்க போறோம், அந்த இதுக்கு போறோம், இது ஹையர் லோக்கா. அங்க போயிட்டு என்ன இருக்கிற புண்ணியம் எல்லாம் கரைச்சு விட்டு திரும்பி we have to come down. அதே போல பேட் கர்மா பண்ண கீழே பாத்தாளம் அவங்க எல்லாம் போயிட்டு பனிஷ்மெண்ட் எல்லாம் கிடைச்சு எல்லாம் முடிச்சு விட்டு பாவ கர்மாவோட அக்கௌண்ட் எல்லாம் பினிஷ் பண்ணிட்டு திரும்பி இங்கதான் வரப்போம். ஒன்லி டிரான்சென்டென்டல் நாலேஜ், இந்த பகவானை நினைச்சு நம்ம கர்மா பண்ணும்போது நம்ம வந்து இந்த லோகத்துக்கு போயிடுவோம், கிருஷ்ண லோகம், கோலோக பிருந்தாவன் போச்சுன்னா அங்க இருந்து நம்ம திரும்பி வர மாட்டோம். தட் இஸ் ஒன்லி பிளேஸ் we cannot come down. இங்க இருக்கிறது வரைக்கும் அழிவு, பர்த், டெத், இது என்னது, மரணம், ஜனனம், மரணம், வியாதி, இதெல்லாம் வந்துட்டே இருக்கும், ஓல்ட் ஏஜ் இதெல்லாம் வந்துட்டே இருக்கும் நம்ம. அதனால நம்ம என்ன மாதாஜி, சுழல் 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 சைக்கிள் ஆஃப் பர்த் அண்ட் டெத் அது வந்துட்டே இருக்கும். அதுல இருந்து அவாய்ட் பண்ணா ஒரேடியா நம்ம கோலோக பிருந்தாவனம் போகணும். அதுக்கு we have to transcend ourselves to more than சத்தோகுணம். அப்ப அது அந்த லெவலுக்கு என்ன பேரு, சுத்த சத்தோகுணம். அது இனிமே வரும். இப்பவே எல்லா வேர்ட்ஸும் வந்துன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ ஒன்லி குட் கர்மாவும் அவாய்ட் பண்ணாங்க. குட் கர்மானா பகவான் மென்ஷன் பண்றது இஸ் நாட் குட் கர்மா, அது வந்து நல்ல I think இதுல வந்து வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். Beyond good and bad is the spiritual level. No action and reaction. நம்ம பண்றேன்னு நமக்கு தோண வேண்டாம். என்ன நம்ம பகவானுக்கு வேண்டி பண்றோம், நான் எனக்கு வேண்டி பண்ணலையே, ஸோ ஐ எம் டூயிங் ஃபார் பகவானுக்கு வேண்டி நான் பண்றேன். அப்ப அந்த கர்மா நம்மள ஒட்டிக்காது, அதோட ரியாக்ஷன் நம்மள ஒட்டிக்காது. அந்த லெவலுக்கு நம்ம போகணும். அதுதான் என்ன பேரு, அகர்மா. ஸோ இதுல சார்ட் இருக்கு, பார்க்கலாம். ஓகே, அண்டர்ஸ்டாண்டிங் கர்மா ஆன் த பிளாட்ஃபார்ம் ஆஃப் ஞானா. இது வந்து நம்ம வந்து இன்டெலிஜென்ஸா நம்ம புத்தியை யூஸ் பண்ணி நம்ம என்ன மாதிரி கர்மா பண்றோம்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறது. அண்ட் என்ன எப்படி நிஷ்காம கர்மா, அதை பத்தி நம்ம படிக்க போறோம் 16ல இருந்து 24. ஞானா என்னது, நாலேஜ். அப்போ நாலேஜால எப்படி ஆக்ஷன் பண்ணணும், என்னெல்லாம் ஃபார்பிடன் ஆக்ஷன், இதெல்லாம் பண்ணக்கூடாது, அதை நம்ம படிக்க போறோம். அண்ட் இன்ஆக்ஷன், இன்ஆக்ஷன்னா நான் பண்ணலையே, பகவான் வேண்டி பண்ணேன், அப்ப நான் எனக்கு வேண்டி பண்ணல, பகவான் வேண்டி பண்ணது அது என்னோட அக்கௌண்ட்ல போகவே செய்யாது, நான் பண்ணினேங்கிற அந்த இது வரவே வராது. அப்போ அந்த மாதிரி இருக்கணும், இன்ஆக்ஷன்ல இருக்கணும் நம்ம. சோ அது வந்து டீட்டெயிலா நம்ம பார்க்கலாம். எஸ், இப்ப அந்த ஆர்டர்ல சொன்னேன் இல்லையா, இப்போ ஸ்டார்டிங் வித் இந்த மாதாஜி, இந்த துர்கா மாதாஜி. எஸ் மாதாஜி. 4 பாயிண்ட்ஸ் எடுத்துட்டேன் மாதாஜி. கிம் கர்ம கிம் அகர்மேதி, கிம் கர்ம கிம் அகர்மேதி, கவயோ அப்யத்ர மோஹிதாஹ, கவயோ அப்யத்ர மோஹிதாः, தத்தே கர்ம பிரவக்ஷ்யாமி, தத்தே கர்ம பிரவக்ஷ்யாமி, யஜ்ஞாத்வா மோக்ஷ்யசே அசுபாத், யஜ்ஞாத்வ மோக்ஷ்யசே அசுபாத். அசுபாத். படி. அறிவுடையோரும் எது கர்மம் எது அகர்மம் என்பதில் குழம்புகின்றனர். கர்மா என்பது என்ன என்பதை நான் இப்போது உனக்கு விளக்குகிறேன். இதை அறிவதால் எல்லா துரதிருஷ்டத்திலிருந்தும் நீ விடுதலை பெறுவாய். பகவான் வந்து நமக்கே இப்ப ஒரு கன்ஃபியூஷன் தானே, அப்படின்னா என்னதான் பண்ணணும், பகவான் மென்ஷன் பண்ண அப்படின்னா என்னது, எக்ஸாக்ட்லி என்னது, இல்ல குழம்பிதான் இருக்கும் நம்ம. சோ ஈவன் தி இன்டெலிஜென்ட் ஆர் பீப்பிள், ரொம்ப புத்தி இருக்கிறவங்களும் அவங்க வந்து குழம்பிதான் போறாங்க. அண்ட் இது இன் டிட்டர்மினிங் வாட் இஸ் ஆக்ஷன் அண்ட் வாட் இஸ் இன்ஆக்ஷன். இன்ஆக்ஷன்னா என்னது, ஒண்ணும் வேலை பண்ணாம இருக்கிறதா, ஆக்ஷன்னா வேலை பண்றதா, என்னன்னு அவங்களே குழம்பிதான் போயிருக்காங்க. நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு கிருஷ்ணா வந்து அர்ஜுனன் சொல்றாரு. நோ ஐ ஷால் எக்ஸ்பிளைன் டு யூ வாட் ஆக்ஷன் இஸ். ஆக்ஷன் கர்மானா என்னது, knowing which you shall be liberated from all misfortune. உன்னையே நினைச்சு பண்ணாதான் அந்த கர்மாவோட எஃபெக்ட் வரும். அதை பண்ணாம பகவான் நினைச்சு பண்ணும்போது அகர்மா, there is no action. நீ ஆக்ஷன் பண்ணல, நீ பகவான் வேண்டி பண்ணும்போது என்னது, அதோட ரியாக்ஷனும் ஒன்னு தொத்திக்காது. அதுக்கு அப்போ அந்த மாதிரி பண்ணினா you will be liberated. நமக்கு வந்து மோட்சம் கிடைக்கும். மோட்சம்னா என்னது, பகவானோட லோகத்துக்கு நம்ம போயிடலாம். ஓகே, யா நெக்ஸ்ட் 17 மாதாஜி. ஜி கல்பனா.
அப்படி कर्मणो ह्यभि बोद्धव्यं बोद्धव्यं विकर्मणः अकर्मणश्च बोद्धव्यं गगना कर्मणो गतिः. செயலாற்றலின் நுணுக்கங்கள் உணர கடினமானவையே. எனவே செயல் என்பதென்ன, செய்யக்கூடாதவை எவை, செயலின்மை என்பதென்ன என்று ஒருவன் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்றார்? the intricacies of action. Actually பலவித ஆக்ஷன் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். மூச்சு விடுறதுல இருந்து ஆக்ஷன் தான். whatever we are breathing, கண்ணால பாக்குறது, மூக்கால நுகர்றது, பேசுறது, காதால கேட்கறது, மனசால ஒருத்தரை பத்தி நினைக்கிறது, இது எல்லாமே ஆக்ஷன் தான். சோ எப்படி the intricacies ஃபைன் இது அது ஆக்ஷன் ரொம்ப நுணுக்கமா பார்த்தோம்னாக்கா இட்ஸ் வெரி ஹார்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் என்ன ஆக்ஷன் பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாதுன்னு. therefore one should know properly what action is. அப்போ பேசிக்கா ஆக்ஷன்னா என்னதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அண்ட் எது பண்ணக்கூடாது அதுவும் தெரியணும், எது பண்ணணும் அதுவும் தெரிஞ்சுக்கணும். so what forbidden action is and what inaction is. inaction என்னது? செயலற்றது. அப்படின்னா எனக்கு ஒண்ணும் வேலை பண்ணாதுக்கு இல்ல. ஃபார் பகவானுக்கு வேண்டி நம்ம பண்றது இஸ் கால்ட் inaction. ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். அடுத்தது அந்த இது கொடுத்துருக்கு விகர்மி, கர்மி, அகர்மி. இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். நமக்கு இந்த இதுல எல்லாம் கொஸ்டின் ஆன்சர்ல எல்லாம் உங்களுக்கு வரலாம் இல்ல வரும். விகர்மி, விகர்மா எப்படி என்ன பண்ணுவா? டோன்ட் ஃபாலோ வேதாஸ். அவளுக்கு வேதால நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு இருக்காங்க நிறைய பேர் அப்படின்னாங்க. ஆமா வேதாஸ் யாரு பார்த்தாங்க யாரு கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எல்லாமே நம்பிக்கையில தானே இருக்கு இல்லையா? அப்ப நம்மளே இப்ப படிக்கிறோம். பகவான் சொன்னாரா, எங்க சொன்னார், எப்ப சொன்னா, எனக்கு இப்ப தெரியணும், வீடியோ காட்டி எனக்கு அதை ப்ரூவ் பண்ண அப்படியெல்லாம் நிறுத்தினா எல்லாமே இதுதான் நம்பிக்கையில தான் நம்ம ஓடிட்டு இருக்கேன். ஏன் நம்பணும்னா இதுக்கு முன்னாடி இருந்தவள நம்பி அவளுக்கெல்லாம் நிறைய நல்லது நடந்திருக்கு, எனக்கு அவ மோட்சமே ஆயிருக்கு. அப்ப அதனால நமக்கு ஒரு நம்பிக்கை வந்து நம்ம இந்த பாத்துல இருக்கோம். இன்னும் நிறைய பேர் இஸ்கான்ல சேர மாட்டா, இன்னும் நிறைய பேர் பகவத்கீதா கிளாஸ்க்கு வர மாட்டா. அந்த மாதிரி இருக்கும், நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் ட்ரை பண்ணி இந்த 1 hour அட்லீஸ்ட் 2 hours கிளாஸ் இருக்கா வேண்டாம், என்னால் 2 hours போக முடியாது, அட்லீஸ்ட் 1 hour என்னதான் சொல்றாங்க கொஞ்சம் கேட்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம பண்ணணும். சோ அந்த சர்டன் பீப்புள் இருக்கு, அவங்களுக்கு வேதாஸ்னா நம்பிக்கை கிடையாது. அப்புறம் ரிஸ்க் ஆஃப் பீங் டீக்ரேடட் டு லோவர் ஸ்பீஷிஸ். நான் இதெல்லாம் பண்ணி நான் இன்னமும் மட்டமான அவளுக்கு வந்து இந்த மாதிரி பகவானோட இதுல எல்லாம் இருந்து பண்றது. நீங்க ஏதோ என்ன சொல்லுவா, அந்த விசுவாசம் இருக்கு, என்ன சொல்லுவா, மூட நம்பிக்கை. நீங்கெல்லாம் மூட நம்பிக்கை எல்லாம் இருக்கு, எனக்கு அந்த மாதிரி ஒரு லோ லெவல்ல எனக்கு போக வேண்டாம், அந்த மாதிரி எல்லாம் என்ன இருக்கும் அவங்களுக்கு. So they don't want to become lower species, not appreciated by saintly people. இவாள வந்து யாரும் என்ன saintly peopleனா படிச்சவா, அந்த இவாளா என்ன சொல்லுவா, ஞானிஸ் எல்லாம் இவாள ஒண்ணும் பெரிய அவ கண்டுக்கவே மாட்டா. அவ எக்ஸிஸ்ட் பண்றாங்கன்னே அவங்க வந்து கண்டுக்க மாட்டாங்க. அப்புறம் டிஃபீட், பிரபவா, த பர்பஸ் ஆஃப் லைஃப். அவளுக்கு வந்து லைஃப்ல என்ன இருக்கு, சாப்பிடுவா, தூங்குவா, பணம் சம்பாதிப்பா, அதை யூஸ் பண்ணுவா. இதேதான் எல்லாரும் கல்யாணம் பண்ணிக்கணும், நானும் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எல்லாரும் குழந்தை பெற்றுக்கணும், நானும் பெற்றினேன், எல்லாரும் அந்த குழந்தையோட பெருசாக்கணும், அது பண்ணுவேன். அவளுக்கு வந்து அததான் வேதாஸ், அததான் பகவானோட இது, அவளோட லைஃப போயிட்டு இருக்கும். ஆனா அவளுக்கு வந்து என்ன தெரியாது, புனர்ஜென்மம்னு ஒண்ணு இருக்கு, நம்ம பாவம் பண்ணா அதுக்கு இது நமக்கு ரியாக்ஷன் வரும், இதெல்லாம் அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஏன்னா வேதாஸே நம்பிக்கை கிடையாது அந்த மாதிரி. சோ அவளுக்கு வந்து இது purpose of life is being defeated. நம்ம மனுஷ ஜென்மம் எடுத்துருக்கோம்னா there should be a purpose. இல்லையா? நம்ம இதுல இருந்து எல்லாரும் சாப்பிடுறா, அனிமல் தான் சாப்பிடுறது, அனிமல் தான் தூங்குறது, அனிமல் தான் மேட் பண்றது, அனிமல் தான் குழந்தைய பெற்றுக்கிறது. அதே போல நம்ம இருந்தோம்னா அப்புறம் நமக்கு அனிமலுக்கு என்ன வித்தியாசம்? அப்ப அடுத்த ஜென்மம் பகவான் என்ன நினைப்பார், ஓ நீ அனிமல் மாதிரி வாழறியா, அப்ப அடுத்த ஜென்மம் நான் ஒரு அனிமலா ஆக்கிடுறேன், பன்னி மாதிரி. ஒரு எதை பார்த்தாலும் சாப்பிடணும், நான்வெஜ்ஜா இருந்தாலும் சாப்பிடணும், என்ன இருந்தாலும் சாப்பிடுறேன்னா அப்ப அடுத்த ஜென்மத்துல என்ன பண்ணியா பிறந்துக்கோ. ஏன்னா நீ எது கண்டதையும் எல்லாம் சாப்பிடுறியா, உனக்கு அதுதான் ஆசைன்னா அடுத்த ஜென்மம் நமக்கு என்னது காத்துன்னு இருக்கும் பண்ணியா பிறக்கிறதுக்கு அப்படின்னு. சோ இதெல்லாம் என்ன சொல்றோம்னா இது குழந்தைகளுக்கு தான் அந்த ஸ்லைடு காட்டுவோம். சோ அப்ப நம்ம இந்த ஜென்மத்தை நமக்கு வந்து மனுஷ ஜென்மம் கொடுத்துருக்காங்க, நமக்கு இதுல இருந்து இன்னும் முன்னுக்கு வந்து டிரான்சென்டென்டல், அது இப்ப நம்ம நினைவு வச்சுக்கணும், தெய்வீக அருள் பெற்று நம்ம இன்னும் கொஞ்சம் முன்னேறணும் இன் ஸ்கிரிப்சரல் ஸ்டடீஸ் எல்லாம் படிச்சு. சோ அந்த மாதிரி இருக்கணும். இவாளோட பர்பஸ் ஆஃப் லைஃப் இஸ் பீங் டிஃபீட்டட். அவங்களால ஒண்ணுமே ஜெயிக்க முடியாது அடுத்த ஜென்மலாம். இவாளுக்கு நம்பிக்கையும் கிடையாது, நமக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால நமக்கு தெரியும் இந்த மாதிரி இருக்கிறவாளுக்கு ஒன்னும் ஆக போறது இல்லை அப்படின்னு. அப்புறம் கர்மிஸ், கர்மினா என்னது, இந்த மாதிரி யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்ணுவா, இல்ல பூஜை எல்லாமே பண்ணுவா, ஃபாலோ வேதாஸ். அவங்க வந்து வேதாஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவா. ரொம்ப பயஸ் பீப்புள்னா ரொம்ப நல்ல மனுஷாதான், எல்லாம் விதிவிடுக்கா எல்லாம் நல்லா பண்ணுவாங்க. அட்டைன் ஸ்வர்கா, எங்க போவாங்க, நல்ல இதெல்லாம் பண்ணும்போது என்ன கிடைக்கும், நல்ல புண்ணியம் கிடைக்கும். எது வரைக்கும் போவாங்க, ஸ்வர்கலோகம் போவாங்க டெஃபினட்டா. பாடிஸ் ஆஃப் டெமிகாட், மேக்சிமம் என்ன டெமிகாட் கூடி ஆறதுக்கு அவங்களுக்கு சான்ஸ் இருக்கு. இவென்ச்சுவலி ரிட்டர்ன் டு மர்த்தியலோகம். மர்த்தியலோகம்னா என்னது, இதுதான் மர்த்தியலோகம். நம்ம இந்த இடத்துல என்ன மர்த்தியலோகம்னா இந்த இடத்துல பிறக்கவும் செய்வோம் இறக்கவும் செய்வோம் இந்த லோகத்துல.
சோ அவங்க வந்து அந்த மேல அந்த ஹையஸ்ட் லெவல் சொர்க்கலோகா வரைக்கும் போயிட்டு என்ன பண்ணலாம். அதான் ஒரு இது சொல்லுவா, எக்ஸாம்பிள் சொல்லுவா. இப்ப நம்ம ஒரு பிக்னிக் போறோம், ஒரு 10,000 ரூபாய் எடுத்துன்னு போறோம், 50,000 ரூபாய் எடுத்துன்னு போறோம். அங்க போயிட்டு செலவழிச்சு எவ்வளவு செலவழிப்போம், அந்த 50,000 செலவழிக்கிறது வரைக்கும் பிக்னிக் போவோம். ஒரு ஹோட்டல்ல இருப்போம், சாப்பிடுவோம், ஊர் சுத்தி பார்ப்போம், எல்லாம் பண்ணுவோம். 50,000 முடிஞ்சுட்டுனா என்ன பண்றது, திரும்பி இந்த ஆத்துக்கு தானே வரணும் இல்லையா, வீட்டுக்கு வரதானே வரணும். அது போல நம்ம கர்மா, நல்ல கர்மா எல்லாம் முடிக்கிறது வரைக்கும் நம்ம அந்த இது மேலுலகத்துல இருப்போம், இது என்னது சொர்க்கலோகத்துல இருப்போம். அதுக்கப்புறம் என்ன ஆகும், எல்லாம் அந்த புண்ணியம் அக்கௌண்ட் எல்லாம் திருந்தாச்சுன்னா திரும்பி இங்க வந்து திரும்பி புண்ணியம் பாவம் பண்ணிட்டு தான் இருக்க போறோம். அதனால புண்ணியத்தை விட ஒரு ஸ்டெப் ஹை பகவானோட இதை வச்சுட்டு பண்ணணும். நான் இவ வந்து ஜஸ்ட் ஒரு டியூட்டி மாதிரி அவங்க பண்ணுவாங்க, நான் பண்ணினேன் அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல. ஸோ தேர் ஆல் கால்ட் கர்மீஸ். இந்த மாதிரி நம்பிக்கை இல்லாய்க்கு இருக்கிறவங்களுக்கு பேரு விகர்மி. இங்க எல்லா வேலையும் பண்ணுவாங்க, ஆனா அதுல என்ன பெனிஃபிட் வருது இந்த மாதிரி எல்லாம் பண்ணி புண்ணியம் எல்லாம் சம்பாதிக்கிறவங்க கர்மி. அகர்மிங்கிறவா என்ன பண்ணுவான்னா, have come to platform of devotional service of Krishna. நீங்கள் நான் இப்ப அகர்மியில தான் இப்ப நம்ம ஸ்டெப் பண்ணி வச்சிருக்கோம். அப்ப நம்ம திரும்பி இந்த விகர்மி ஆகக்கூடாது, கர்மியாவும் ஆகக்கூடாது. அப்ப என்னது, அகர்மினா எப்படி இருக்கணும், கிருஷ்ணா கான்சியஸ்ல வந்து நம்ம நாம ஜபம் பண்றோம். நான் இவ்வளவு இப்ப இன்னைக்கு பெருமையா சொன்னேன் 8 இது பண்ணேன்னு, அதனால எனக்கு என்ன கிடைக்குன்னு இன்னைக்கு எதிர்பார்த்தாளா, இன்னைக்கு ஏதாவது எதிர்பார்த்தாலும் டெஃபினட்டா எதிர்பார்க்க மாட்டேன். ஒரு பெருமையா இருக்கும், இன்னைக்கு 8 பண்ணேன், இன்னைக்கு 4 பண்ணேன், யூ ஃபீல் நைஸ். அது இருக்கலாம். நான் எப்பவும் பண்றத விட இன்னைக்கு என்னால முடிஞ்சு விட்டேன், அப்ப நாளைக்கு என்னால முடியணுமே, அப்படி நாளைக்கு இந்த 24 hours தான் இருக்கப்படுது. அப்படி நமக்கு வந்து ஒரு சேஞ்சஸ் வரும்போது என்னது, we are all in டிவோஷனல் பாத்ல இருக்கும். நம்ம வந்து கிருஷ்ணா நினைச்சு நம்ம பண்றோம், நமக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அப்ப நம்ம எல்லாம் அக்கர்மியில ஸ்டெப் பண்ணி வச்சாயிடுச்சு, நம்ம ஒரு ஸ்டெப் வச்சிருக்கோம், திரும்பி கீழே விழாம இருக்கணும். ஏன்னா எல்லா சான்ஸும் இருக்கு கீழே விழறதுக்கு. நோ ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி பைண்ட்ஸ் அண்ட் தட் மீன்ஸ் ரீபர்த். ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி, எனக்கு இப்ப நான் 8 மாலை பண்ணேன், நான் வந்து இன்னைக்கு ஏகாதசி, சொல்ல நான் 108 எப்படியும் பண்ணியே தெரியும், அதனால எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா எல்லாம் போச்சு. அப்ப என்னது, யூஆர் எக்ஸ்பெக்டிங். அப்ப அந்த பந்தப்படுத்துறது நம்மள, அப்புறம் திரும்பி புனர்ஜென்மம், புனர்மரணம், வியாதி எல்லாம் இந்த உலகத்தையே நம்ம திரும்பி பிறந்துட்டு இருக்கோம், இந்த சுழற்சியிலேயே நம்ம வந்துட்டு இருக்கோம். சோ அது இல்லாம பக்தாஸ் டிவோட்டிஸ்க்கு இது எண்ணமே வராது. ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி அவங்களுக்கு எண்ணம் போகவே செய்யாது. நான் பகவானுக்கு வேண்டி பண்றேன், நாம ஜபம் பண்றேன், நைவேத்தியம் பண்றேன், துளசி வழிபாடு பண்றேன், அப்படி எல்லாமே பகவானுக்கு வேண்டி நான் பண்றேன். அண்ட் யூ ஃபீல் நைஸ். உள்ளூர நமக்கு வந்து ஒரு சந்தோஷம் இருக்கு. ஏன்னா இந்த ஆத்மா வந்து ஏங்கின்னு இருக்கு, இல்ல நம்ம அங்கேருந்து வந்ததா இல்லையா, அதனாலதான் எப்பவுமே ஒரு ஜபம் பண்ணா கூட நம்ம அப்படியே கணவன் பண்ணும்போது ஆனந்தமா இருக்கு. இது வந்து நமக்கு பணம் கொடுத்து கூட அது அந்த ஆனந்தம் வராது. இது ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு லெவல் ஆஃப் ஒரு ஹாப்பினஸ் நமக்கு வருது. ஏன் அப்படி வருது, ஏன்னா உள்ள இருக்கிற ஆத்மா ஏங்கிறது. ஒரு நாமஜபம் சொல்லு, கேட்க அதுக்கு ஆனந்தம். நமக்கு அந்த பாடியில யூ கெட் தட் ஒரு வைப்ரேஷன், ஒரு நல்ல ஒரு ஃபீலிங். அந்த ஏன் வருது, பிகாஸ் ஆத்மா இஸ் கெட்டிங் ஹாப்பி. ஏன்னா நம்ம எல்லாம் அங்கேருந்து வந்திருக்கோம், ஆத்மா நம்ம அங்கேருந்து வந்ததுனால. ஆனா இங்க ஒரு பிடிவாதத்துல நம்ம ரொம்ப சரி போ அப்படின்னு சொல்லிட்டு பகவான் அனுப்பி விட்டுறதுனால இங்க என்ன, திரும்பி இங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்கேருந்து விடுதலை பெற்று நம்ம வந்து திரும்பி நம்ம இது இடம் என்னது, கோலோக பிருந்தாவன், அந்த நம்ம வீட்டுக்கு தான் நம்ம திரும்பி போறோம். மாதாஜி ஒரு டவுட் மாதாஜி. மாதாஜி, இல்ல இப்போ நமக்காக நம்ம ப்ரே பண்ண வேண்டாம், நம்ம வந்து கிருஷ்ணர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது பண்ணணும். மத்தவங்களுக்காக ப்ரே பண்ணும்பொழுது அது வந்து அக்கர்மாவா எப்படி? அது இப்போ யாருக்கோ உடம்பு சரியில்ல, அவங்க நல்லா குணமடையணும், அதுவும் இதுதான் அகர்மா தான். பந்தப்படுத்துமா அது பந்தப்படுத்துமா? ஏன்னா நீங்க இன்னொருத்தாள் பண்ணி ஜபம் பண்ணும்போது அதனால எனக்கு என்ன வருதுன்னு நீங்க எதிர்பார்க்கிறோளோ இல்ல. ஆனா இன்னொருத்தாள் வேண்டி பண்ணணும். நமக்கு வேண்டி கேட்கறத விட எப்பவுமே யூ ஷுட் ஆல்வேஸ் ப்ரே ஃபார் அதர்ஸ். அதுக்குதான் இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி. அதுல இன்னும் அவங்களோட குணம் இன்னும் நல்லா வந்து தெரியும். ஐயோ தனக்கு வேண்டி கேட்காம இன்னொருத்தாளுக்கு வேண்டி கேட்கிறாளே, அது வந்து அகர்மா தான். இட் இஸ் வந்து இன்ஆக்ஷன். ஓகே, நீங்க கர்மால வரவே வராது. நீங்க என்ன, நான் அவளுக்கு வேண்டி ப்ரே பண்றேன், ஆனா எனக்கு என்ன கிடைக்கும்னு எனக்கு எதிர்பார்க்கிறோம் இல்லையே. இல்ல இப்ப சொந்தங்களுக்காக நம்ம ப்ரே பண்ணும்போது மாதாஜி பண்ணினா அது நம்மள பந்தப்படுத்துமா? இப்ப சப்போஸ் நம்ம சொந்தக்கார யாரோக்கோ உடம்பு சரியில்லை, அவளுக்காக நம்ம ப்ரே பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பந்தப்படுத்துமா? நம்ம சொந்தக்காரங்கன்னு நினைச்சு பண்ணும்போது அதுல ஒரு சுயநலம் வந்துருது இல்லையா? இல்ல நீங்க பக்கத்து வீட்டு யாரு வேணா மென்ஷன் பண்ணுங்களேன், வேற ஒரு அது வந்து இப்போ வேற என்டிட்டி இல்லையா, லிவிங் என்டிட்டி. யூ ஆர் திங்கிங் அபவுட் அதர்ஸ்.
அவளோட நன்னா ஆகணுமேன்னு சொல்லிட்டு நம்ம ப்ரே பண்ணும்போது அதுல எப்படி நமக்கு அதுல ஒண்ணும் அதனால நமக்கு என்ன ஒரு சந்தோஷம் வருமா இருக்கு. இப்ப நம்ம குடும்பம் நம்ம இவா எல்லாம் நன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அவளுக்கு வேண்டி ப்ரே பண்றோம். ஆனா அதனால ஒரு சந்தோஷம் வரும், அதுல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா எனக்குன்னு சொல்லிட்டு நான் எனக்கு வேண்டி நான் பண்ணா எனக்கு ஏதாவது ஜாப் கிடைக்குமா, எனக்கு பணம் கிடைக்குமா, எனக்கு புண்ணியம் கிடைக்குமா, இந்த மாதிரி ஒண்ணு எதிர்பார்க்காம தானே பண்றோம். அவன் நன்னா இருக்கணுமே. அந்த இப்ப நம்ம இதுல அவரோட இது இப்ப அவர் என்ன பேர், அவரோட குழந்தைக்கு வேண்டி நம்ம இன்னைக்கு ஜபா பண்ணோம் இல்லையா, அந்த குழந்தை நன்னா இருக்கணுமே. அப்ப நம்ம பிரேயர் கூட்டு பிரேயர்ல வந்து இன்னொருத்தாளுக்கு வேண்டி பண்ணும்போது அது ரொம்ப பலிக்கும். and that is the most recommended. இன்னொருத்தாளுக்கு வேண்டி நம்ம வந்து ப்ரே பண்றது is always recommended. தேங்க்யூ மாதாஜி. அதுல ஒரு டவுட் இருந்தது, அதை கிளியர் பண்ணிட்டேன் நீங்க. தேங்க்யூ. சந்தப்படுத்தாது. அது வந்து இன்னும் நல்லதே சொல்லுவான். நமக்கு வேண்டி ஒண்ணும் எதிர்பார்க்கலனாலும் இன்னொருத்தாளுக்கு வேண்டி நம்ம பண்றோம் இல்லையா, அவளுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் ஒண்ணும் கிடையாது. ஐயோ நீ ரிலேட்டிவ் சொன்னா கூட என்ன ரிலேட்டிவ், பாடிலி தான் ரிலேட்டிவ், இல்லாட்ட என்ன ரிலேஷன் நமக்கு. நீ இந்த ஜென்மத்தை நம்ம இந்த உடம்பு எடுத்திருக்கோம், அதனால அது வந்து அப்பா அம்மா தங்கை அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரிலேஷன் இருக்கு இல்ல, பாடியில ரிலேஷன் கிடையாது. பட் நம்ம வந்து யாருக்கு வேணாலும் ப்ரே பண்ணா அந்த நம்மள பந்தப்படுத்தாது. எஸ் 18 எடுங்க மாதாஜி. யாரு நெக்ஸ்ட்? ஜெயலட்சுமி மாதாஜி. கர்மண்யே கர்மய பஷ்யே அகர்மணி ச கர்மயக சபுத்திமான் மனுஷ்யேஷு சயுக்த கிருஷ்ண கர்ம கிருதே. செயலின்மையையும் செயலின்மையில் செயலையும் எவன் காண்கிறானோ அவனே மனிதரில் அறிவு சான்றவனாகிறான். எல்லா விதமான செயல்களிலும் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெறுகின்றான். ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரிக்கி வேர்சஸ் எல்லாம் இருக்கு, நடுநடுல வரும். இதுல என்ன கொடுத்திருக்கு, one who sees inaction in action. ஏன்னா நீ வேலை பண்றியா, ஆனா அது வந்து inaction. அண்ட் எது வந்து ஆக்ஷன் பண்ற அது வந்து இன்ஆக்ஷன், ஒரே குழப்பமா இருக்கும் அந்த மாதிரி. அப்ப இது ரொம்ப சிம்பிள் தான். who sees inaction in action, that is நான் ஒரு செயல் பண்றேன் ஆனா அது வந்து எனக்கு பந்தப்படுத்தாது. அது என்ன செயல், பகவான் பேர்ல நம்ம மென்ஷன் பண்றதா. இப்ப நீங்க சொல்ற போல பகவான் நினைச்சு நம்ம வந்து உங்களுக்காக ப்ரே பண்றது இன்ஆக்ஷன் தான். பிகாஸ் யூ ஆர் நாட், நமக்கு வேண்டிய ஒன்னும் எதிர்பார்க்காம அந்த குழந்தை நன்னா இருக்கணுமே, அவ வயசானவா இருக்கா, அவளுக்கு ரொம்ப இது நன்னா உடம்பு நன்னா சரியாயி வரணுமே, அப்படி எல்லாம் நம்ம இன்னொருத்தாளுக்கு வேண்டும் போது என்ன இருக்குன்னா, நம்ம ஆக்ஷன் பண்றோம். என்ன ஆக்ஷன் பண்றோம், அவளுக்கு வேண்டி நான் ஜபம் பண்றோம், அவளுக்கு வேண்டி கோயிலுக்கு போறோம், எல்லாம் பண்ணுவோம். பட் தட் கம்ஸ் அண்டர் இன்ஆக்ஷன். இன்ஆக்ஷன் என்னது, செயலற்ற தன்மை. செயல் பண்ணாலும் அது வந்து செயலற்ற தன்மை. ஏன்னா நமக்கு வேண்டி நம்ம பண்ணல, அதனால நம்ம செயலற்ற தன்மையில தான் அது போறது. அண்ட் ஆக்ஷன் இன் இன்ஆக்ஷன் வேற என்னது, இன்ஆக்ஷன்ல ஆக்ஷன் இருக்கு அண்ட் ஆக்ஷன்ல இன்ஆக்ஷன் இருக்கு. அப்புறம் இது வந்து one who sees inaction in action, ஆமா, and action in inaction. இது வேற விதமா என்ன எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணலாம், is intelligent among men. நான் எதுவும் நினைச்சேன் சொல்லணும்னு மறந்துட்டேன். மாதாஜி இந்த புது புக்ல எப்படி கொடுத்திருக்கேன்னா, கர்மத்தில் அக்கர்மத்தையும் அக்கர்மத்தில் கர்மத்தையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவனாகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலை பெற்றுள்ளான். அதாவது கர்மத்துல அக்கர்மம், அக்கர்மத்துல கர்மம் அப்படின்னு கொடுத்திருக்கேன் அந்த புது புக்ல. அதேதான் இதுல இன்ஆக்ஷன் ஆக்ஷன் இன்ஆக்ஷன். பகவானை நினைச்சுட்டு வேலை பண்ண, இப்ப வந்து இல்ல நான் வந்து நான் இது இப்ப வேலை பண்றேன் ஆனா என்ன பகவான் நினைச்சுன்னு பண்றேன், இன்னொருத்தாளுக்கு வேண்டி நல்லது வேண்டி பண்றேன், அது வந்து that becomes inaction. அப்படின்னா என்னது, அது பந்தப்படுத்தாது. இல்ல நான் வந்து ஒண்ணுமே பண்ண மாட்டேன், நான் உட்கார்ந்து இருப்பேன் ஆக்ஷன் பண்ணாம, that is inaction. பகவான் நினைச்சுன்னு இப்ப தியானம் பண்றேன், அது பண்றேன், ஆனா என்ன மனசு எங்க ஓடிட்டு இருக்கும், பகவான் பேர்ல ஓடிட்டு இருக்காது. சோ அது என்னது, திரும்பி நம்மள பந்தப்படுத்தும். நம்ம ஒண்ணும் பண்ணலதான், இன்ஆக்ஷனா உட்கார்ந்துட்டு இருக்கோம். கரெக்டா அப்படி உட்கார்ந்துட்டு நம்ம வந்து இதுல தியானத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம்னு பேரு. தியானம் எவ்வளவு நாள் நேரம் தான் அந்த மைண்டை கட்டுப்படுத்த முடியும். நம்ம நினைச்சு இப்போ மைண்டை கட்டுப்படுத்துறோம்னு சொல்லிட்டே இருக்கிறதுக்குள்ள மைண்ட் எங்கேயோ போகும், நமக்கே தெரியாது. திரும்பி அதை விட்டு கட்டுப்படுத்துறோம். அப்ப என்னது, நம்ம மைண்டால we are doing action. அது பந்தப்படுத்தும். அது என்னது, நல்லது நினைச்சோன்னா நல்லது புண்ணியம் வரும், கெட்டது நினைச்சா பாவம் வரும். அகைன் பந்தம் தானே படுத்துறது. அப்ப அதுதான் மறந்து போயிட்டேன் சடன்லி. அது ஒரு என்ன சொல்றது, ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அது மறந்து போயிடுது என்ன நம்ம எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படிங்கிறது. அதனால நம்ம ஆக்ஷன் பண்ணணும், பகவான் மென்ஷன் பண்ணும்போது that becomes inaction. அது பந்தப்படுத்தாது. இல்லை நான் வந்து பகவான் நினைச்சுன்னு தியானத்துலதான் உட்கார போறேன் அப்படின்னாக்கா உட்காரலாம், நோ ப்ராப்ளம். ஆனா எவ்வளவு நேரம் மனசை கட்டுப்படுத்த முடியாது. அர்ஜுனனே அடுத்த இதுல சொல்லிட்டு இருக்காரு, என்னால கட்டுப்படுத்த முடியல. இந்த 6வது 6th சாப்டர்ல வருதுன்னு நினைக்கிறேன். ஆமா 6th 5th எண்ட்லயோ 6லயோ வருது. மனசை கட்டுப்படுத்த ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி பெரிய வில்லாளி பேராளி அவருக்கே முடியலன்னா நமக்கு எல்லாம் எங்க முடியும். சோ அவர் சொல்ற, பகவானும் சொல்ற, ஆமா
மனசை கட்டுப்படுத்த கஷ்டம்தான். ஆனா பகவான் பேர்ல நம்ம வந்து நாம ஜபம் பண்ணி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது மனசு முள்ள பிராக்டிஸ் பை பிராக்டிஸ். அவர் பகவான் சொல்றதுதான், நான் சொல்லல. அடுத்த ஸ்லோகம்ல வரும்போது இது எனக்கு அது நினைவு வந்து என்ன சொல்றேன், 6th சாப்டர்ல வரும்போது மனசை கட்டுப்படுத்த கஷ்டம்தான். ஆனா வித் பிராக்டிஸ் அண்ட் ரெகுலர் டெய்லி அதை வந்து நாம ஜபம் பண்றதா இருக்கணும். எதுவுமே நம்ம பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா அது கட்டுப்பாட்டுல வரும் அப்படின்னு சொல்றேன். அப்ப இது என்ன அர்த்தம் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, பகவான் நினைச்சிட்டு எந்த வேலை பண்ணாலும் பகவான் நினைச்சு பண்ணும்போது நமக்கு வந்து நம்ம பந்தப்பட்டுக்க மாட்டோம். ஓகே, சோ அது வந்து கொஞ்சம் ட்ரிக்கி. இந்த மாதிரி இல்ல ட்ரிக்கியா அந்த என்ன சொல்ல வேர்ட்ஸ் இது விளையாடுவா சொல்லுவாளே, வேர்ட்ஸ் வச்சு விளையாடுற மாதிரி அகர்மா கர்மா அந்த மாதிரி சூப்பரா இருக்கு. அதெல்லாம் அனுபவிக்கணும் நம்ம. இதெல்லாம் நமக்கெல்லாம் எழுதவே முடியாது. பகவான் சொன்னதுனால இவ்வளவு அழகா அது வந்திருக்கு. நம்ம மனுஷாலையில இதெல்லாம் பண்ண முடியுமா? பண்ணவே முடியாது. 4.90. நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கல்பனா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வேணுமா இல்ல படிக்கிறாளா? ட்ரை பண்ற மாதாஜி, வரலனாக்கா ஹெல்ப் பண்ணுங்க. यस्य सर्वे समरम्भः कामसङ्कल्पवर्जितः ज्ञानग्नि तक्त कर्माणां तम आहुः पंडितम तम आहुः தமிழ்ல தான் மாதாஜி படிக்கிறேன். பண்டிதம் நான் புக்லயும் பார்த்து படிக்கிறேன். பண்டிதம் புதஹ பண்டிதம் புதாக. பொருள்: யாருடைய முயற்சிகள் அனைத்தும் புலனுணர்ச்சிகளில் இருந்து விடுபட்டுள்ளதோ அவன் பண்டிதனாக அறியப்படுகிறான். அத்தகையவன் பக்குவமான அறிவு என்னும் நெருப்பால் செயல்களின் விளைவுகளை சுட்டெரித்தவன் என்று சாதுக்களால் கருதப்படுகிறான். யாரு நல்ல புத்திசாலி அப்படின்னு one is understood to be full knowledge. யாரு ரொம்ப அறிவு கூர்வா என்ன சொல்லுவா, அறிவு பூர்வமா இருக்காங்க, யார் full knowledge இருக்காங்க, whose every endeavor is devoid of desire. ஆசை இல்லாம, ஒண்ணுமே இல்லாம. என்னதுக்கு ஆசை? பகவான் அடையறதுக்கு ஆசை இருக்கும். சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு. நம்ம நாக்குக்கு ருச்சிக்கு ஏதாவது சாப்பிடணும். இன்னைக்கு ஏகாதசி, நாக்கு கேட்கவே இல்லையே. இன்னைக்கு யாரு ஏகாதசி இன்னைக்கு இருக்கவங்கள, நேற்றுக்கு இருந்தவங்க கூட ஏகாதசி வந்தா மாத்திரம் நமக்கு நாக்கு ஒண்ணுமே வேண்டி இருக்காது. அது எது இருந்தாலும் உபவாசமா இல்ல நிர்ஜலமா அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. இல்ல இன்னைக்கு இதுதான் அந்த ஜவ்வரிசி இதுதான் இப்ப சாப்பிடணும்னா நாக்கு அது அழகா எனக்கு தெரியும். மனசுல அது வந்து நம்ம வந்து மைண்ட இதை ட்ரெயின் பண்ணி வச்சாச்சு, இன்னைக்கு இதுதான் அப்படின்னு. அதே போல கண்ணால இன்னைக்கு நிறைய ஜபம் பண்ணணும், எல்லாம் அந்த இதை ட்ரெயின் அப் ஆயிடுறது. அப்படி யார் அதை புரிஞ்சுண்டு டிசைர், நம்ம சென்ஸ் கிராட்டிபிகேஷன், நம்ம வந்து கண்ணால பார்த்து ரசிக்கிற அந்த இதை நிறுத்தி, மூக்கால நுகர்ற அந்த ஒரு சக்தி கண்ட்ரோல் பண்ணி, நாக்கால டேஸ்ட் பண்ற அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி, அப்புறம் என்னது ஸ்கின்னால தொடர்றது அந்த இது கண்ட்ரோல். இது 5 இதுவும் நம்ம வந்து புலனையும் நம்ம நல்ல கண்ட்ரோல்ல வச்சுனோம்னா அந்த நாலேஜ் வச்சு அவனே பெரிய இது பண்டிதா. அவன் வந்து பெரிய he said by sages to be a worker for whom the reactions of work have been burned up by the fire of perfect knowledge. அவங்களுக்கு இந்த நாலேஜ் வச்சுட்டே அவங்க கர்மா எல்லாமே burn up ஆயிடும். பெரிய பெரிய சேஜஸே இது சொல்றாங்க அப்படின்னு. 20 நெக்ஸ்ட் யார் எடுக்கிறேன்? ஹரே கிருஷ்ணா. நம்பர் கொடுத்தேனே, நாராயணசாமி பிரபுஜியா? ஓகே ஓகே, நாராயணசாமி பிரபுஜி. நான் வந்துட்டேன் மாதாஜி. படிங்க. எம் கல்பனா மாதாஜி பிரபுஜி படி. த்யக்வா கர்ம பலாசங்கம் நித்யத்ரேதோ நிராஸ்ரயக கர்மண்யபி பிரவித்ருத்தோ அபி நைவ கிஞ்சித் கரோதி சக. தனது செயல்களின் பலன்களின் மீதான எல்லா பற்றுதலையும் போதும் திருப்தியுற்று சுதந்திரமாக விளங்கும் அவன் எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எந்த செயலையும் செய்வதில்லை. அப்ப என்ன சொல்லியிருக்காங்க? abandoning all attachment. இதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருக்கோம், அட்டாச் வீட்டுல இருக்கோம்னா எல்லாத்தையும் நம்ம வந்து இது அனுசரணையா எல்லாத்தையும் அந்த இது என்னது லவ் அண்ட் அஃபெக்ஷனோட இருக்கும். ஆனா ரொம்ப நம்ம வந்து அட்டாச்மெண்ட் வச்சுக்க கூடாது, விட்டு பிடிக்கிற போல. So abandoning விட்டு
அந்த மாதிரி என்னது தவிர்க்கிறது. அபண்டனிங்னா தவிர்த்து என்ன தவிர்க்கணும்? அபண்டனிங் ஆல் அட்டாச்மெண்ட்ஸ் டு த ரிசல்ட் ஆஃப் ஹிஸ் ஆக்டிவிட்டி. இதுல வந்து வேற அட்டாச்மெண்ட் நம்ம பார்த்தோம்னா அந்த மாதிரி சொன்னேன். இந்த ரிசல்ட் ஆஃப் ஹிஸ் ஆக்டிவிட்டிஸ் நமக்கு வந்து இப்பதான் நான் இன்னைக்கு ஏகாதசி நான் உபவாசம் இருந்தேன், 4 வாட்டி ஜபம் பண்ணேன், அப்படி 4ல இருந்து எனக்கு என்ன கிடைக்கும்? இது எதிர்பார்ப்பே கிடையாது. டிவோட்டிஸ்க்கு அந்த எதிர்பார்ப்பு வராது. அப்ப அந்த மாதிரி அபெண்டன் பண்ணிட்டு நம்ம என்ன அபெண்டன் பண்றோம்? ரிசல்ட், நம்ம செயலுக்கு அதுல என்ன பிரதிபலன் கிடைக்கும்னு அதுல அந்த ஆசையில நம்ம அதுல இருந்து விடுபட்டு இருந்தோம்னா எவர் சாட்டிஸ்ஃபைட். நம்ம வந்து எப்பவுமே சந்தோஷமா இருக்கு. நம்ம வந்து 4 ஜபம் பண்றதுக்கு ஒரு சந்தோஷம் வருது, அவ்வளவு போறோம் நமக்கு. அந்த மாதிரி இருந்து அண்ட் இண்டிபெண்டன்ட். இந்த இது we are not depending on anybody. நம்ம வந்து இது பண்ணினா அது கிடைக்கும் அந்த மாதிரி டிபெண்டன்ட் இல்லை. நான் எனக்கு பிடிச்சதை நான் பண்ணிருக்கேன். So I'm not depending on anybody. இண்டிபெண்டண்டா இருக்கும். He performs no fruitive action. அந்த மாதிரி இருக்கிற ஆள் வந்து fruitive actionே தொத்திக்காது. அவன் வந்து fruitive actionக்கு எதிர்பார்க்க மாட்டான். fruitive action அவனுக்கு வரும் வராது. So he is in the what level? Inaction level. அகர்மா. அவன் அந்த லெவலுக்கு போயிடுறான். although engaged in all kinds of entertainment, எல்லா வேலையும் பண்ணுவான். அவனை பார்த்தாலும் வேற ஒரு மனுஷால பார்த்தாலும் ஒன்றும் டிஃபரன்ஸ் இல்லை. காலையில எழுந்திருப்போம், எல்லா வேலையும் பண்ணுவோம், எல்லாத்தையும் விளையாடுவோம், பேசுவோம், எல்லாம் பண்ணுவோம், பேப்பரும் படிப்போம் எல்லாம். ஆனா எல்லாத்தையும் பந்தம் படுத்தாம ஓகே பேப்பர்ல இருக்கா ஓகே அங்க ஒரு கண்ட்ரில நடக்கிறத அப்படியே விட்டுடுவோம். நமக்கு என்ன வேணுமோ அது மாத்திரம் நம்ம எடுத்துட்டு எதுலையும் பந்தப்படுத்தாம நம்ம புலனுகர்ச்சியும் இல்ல அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு அந்த மாதிரி இருந்தோம்னா இண்டிபெண்டன்ட். மத்தம் ஐ எம் நாட் டிபெண்டிங் ஆன் வேற எங்கேயோ நடந்ததே சொல்லிட்டு நம்ம புலமின் அந்த மாதிரி இல்லாம எவர் சாட்டிஸ்ஃபைட். ஓகே பகவானோட இது அவ்வளவுதான், எல்லா இடத்துலயும் இப்படி இப்படி நடக்கிறது, அது அவரோட செயல் அப்படின்னு நம்ம ஒரு சமாதானத்துல இருந்தோம்னாக்கா அவனுக்கு வந்து பந்தப்படுத்தவே முடியாது. மீன்ஸ் அந்த இது ஆக்ஷனால ரியாக்ஷன் வந்து அவனை வந்து பந்தப்படுத்தாது. So அவன் வந்து எல்லா வேலையும் பண்ணலாம், engaged in all kinds of undertaking, but he will not get attracted to the result. இது நம்ம செயலோட என்ன பிரதிபலன் உண்டோ அதுல வந்து பந்தப்படுத்தவே மாட்டார் அவர். ஓகே, இன்னும் டீட்டெயில வந்துட்டே இருக்கும், அது திரும்பி திரும்பி அதே படிக்கலாம் நம்ம, நாட் கன்ஃபியூசிங் இல்லை. கர்மானா என்னது? ஆக்ஷன் which are performed in terms of one's prescribed duties. கர்மானா அந்த இப்ப நம்ம பார்த்தோம்ல யஜ்யம் பண்றாரே அதுதான் நம்ம டியூட்டி. காலையில எழுந்துக்கணும், பூஜை பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ண நம்ம ஒரு டியூட்டி பண்றோமே அது பண்றது கர்மா. ஓகே, perform terms of one's prescribed duties as mentioned in the revealed scriptures. நமக்கு ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்துருக்கு. அது நம்ம வந்து ஒரு வழக்கேத்துறதா இருக்கட்டும், ஒரு ஸ்லோகம் சொல்றதா இருக்கட்டும், அது என்ன நம்ம பண்றோமோ அது எல்லாமே இட் கம்ஸ் அண்டர் கர்மா. அது என்னது? புண்ணியம் கிடைக்கும். நம்ம இல்ல வேற ஏதாவது வேண்டாததெல்லாம் பண்ணோம்னா அதோட பலனும் கிடைக்கும். விகர்மா என்னது? ஆக்ஷன் which are performed by misuse of one's freedom. நமக்கு ஃப்ரீடம் பகவான் கொடுத்துருக்காரு, பண்ணு, உனக்கு போனோமா சரி போ, நீ இப்படிவா பிடிச்சு நம்ம வந்திருக்கோம். இங்க வந்துட்டு நம்ம வந்து திரும்பியும் கெட்ட செயல் பண்ணோம்னா என்னது? நம்மள இன்னும் கீழே தள்ளுவோம். So misusing the freedom given by God. God நமக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. எல்லாம் நம்ம இப்படிதான் பண்ணோம் அப்படிதான் பண்ணல நம்ம கையை பிடிச்சு அவர் பண்ணவே இல்லை. சரி, உனக்கு ஃப்ரீடம் கொடுத்துருக்கேன், உனக்கு அறிவும் கொடுத்துருக்கேன், எது பண்ணா நல்லது எது பண்ணா கெட்டதுன்னு, அதை வச்சு நீ வந்து பொழைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. ஆனா அந்த ஃப்ரீடமை நம்ம மிஸ்யூஸ் பண்ணோம்னா which direct one to lower life. கீழே விழுந்துருவோம். கீழே விழுறதுன்னா என்னது? we become, we're all fall, நம்ம என்னது fallen souls அப்படிதான் இங்கிலீஷ்ல எழுதுறாங்க. fallen souls நம்ம எல்லாம் இந்த உலகத்துல வந்ததே பிகாஸ் நம்ம வீழ்ச்சி அடைந்தவன். இதுல நம்ம முன்னுக்கு வந்துட்டு இருக்கோம். அது வந்து இப்ப விகர்மானக்க கெட்ட செயல் பண்ணி பாவம் சம்பாதிக்கிறாங்க, அவங்கள பத்தி சொல்லியிருக்கு. அவங்க எல்லாம் விகர்மீஸ். அக்கர்மாங்கிறது யாரு? ஆக்ஷன்ஸ் which free one from the cycle of birth and death. எது நம்மளை வந்து பந்தப்படுத்தாம இந்த சுழற்சியில இல்லாம நம்மளை எது காப்பாற்றும்? ஒன்லி பகவான் பேர்ல நம்ம வந்து என்ன செயல் பண்ணணும்? காலையில எழுந்திருக்கும் போது ஆஹா கண் முழிச்சு நம்ம வந்து உசுரோட இருக்கோமா, இன்னும் ஒரு நாள் என்ன தூக்கத்தை போறவங்களே எவ்வளவு பேர் இருக்காங்க இல்லையா? காலையில் முழிச்சு நமக்கு எல்லாம் அண்ட் பாத்ரூம் போயிட்டு வந்து ஆஹா தேங்க் காட் என்னோட உள்ள ஃபங்க்ஷன் பாடியில உள்ள இருக்கிற அனாட்டமி இஸ் ஆல் ஒர்க்கிங் ஃபைன், அதுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லலாம். எல்லாத்துக்கும் ஒரு தேங்க்ஸ் சொல்லலாம் பகவான்கிட்ட. நமக்கு டேஸ்ட் ஒரு இது வருது, தண்ணி குடிச்சா எல்லாமே பாத்ரூம் போறது எல்லாமே விஷத்து நம்ம இது இந்த மாதிரி இது கூடி வெளியில வருது இல்லையா, வேர்வையெல்லாம் வருது, அதுக்கு எல்லாம் கூட பகவானுக்கு தேங்க்ஸ் சொல்லணும். அந்த மாதிரி இல்லாம இருக்கிறவர்களுக்கெல்லாம் எத்தனையோ என்னெல்லாமோ ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லாம் போறாங்க. இப்போ நம்ம ஃபார் எவ்ரி திங் வி ஷுட் தேங்க் காட். உள்ள உறுப்பு எல்லாமே நல்லா ஒர்க் பண்றதுன்னா என்னது? பெரிய தேங்க்ஸ். ஆனா நமக்கு எப்ப அது தெரியும்? ஏதாவது ஒண்ணு ரிப்பேர் ஆச்சுன்னா தான் அதோட அருமையை நமக்கு தெரியும். இப்ப நல்லா ஒர்க் பண்ணும்போது தெரிய மாட்டேங்கிறது. பட் வி ஷுட் கண்டினியூ சேயிங் தேங்க்ஸ் டு காட். அப்போ அகர்மானா என்னது? ஆக்ஷன் which free from one which frees one from the cycle of birth and death. என்னது? பகவான் நினைச்சு நம்ம என்ன செயல் பண்ணாலும் அது வந்து நம்மள அக்கர்மால அந்த செய்கையெல்லாம் comes under akarma. Law of nature என்னது? For every action there is an equal and opposite reaction. என்ன செயல் பண்ணாலும் அதுக்கு வந்து ரியாக்ஷன் இருக்கும். That is the law of nature.
மாதாஜி, சொல்லுங்க. அதாவது அக்கர்மானா இப்போ நம்ம வந்து ஒரு மிலிட்ரியில வந்து போர் புரியுறாங்க இல்லையா, நாட்டுக்காக போர் புரியுற போது மத்தவங்களை கொலை பண்ண முடியாத சூழ்நிலை வருது, அது வந்து அக்கர்மா. ஆமா, கரெக்ட். அதே மிலிட்ரி காரன் வந்து தன் சுயநலத்துக்காக யாரையாவது கொன்னானா அது விகர்மா. சரியா மாதாஜி? பண்ணவே மாட்டாங்களே சுயநலம். கண்ட்ரி ஏதோ சுயநலம் அப்படி ஆயிடுமே. என்னோட கண்ட்ரி சுயநலம்னா ஏதோ ஒரு லேண்ட் இஷ்யூ, ஏதோ ஒரு தகராறுல அந்த மாதிரி வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னு நினைக்கிறேன். கத்தி, ஒரு கத்தி இருக்கு, ஒரு திருடன் கையிலயும் கத்தி இருக்கு. அவனுக்கு ஏதாவது எடுக்கணும்னா அப்படி நம்ம செயின் கிராப் பண்ணோம்னா அப்படி கத்தி காட்டுவோம், நம்ம தரலன்னா நம்மளை இது ஹார்ம் பண்ணுவோம். அந்த மாதிரி அந்த கத்தி அதே போல யூஸ் ஆகுது. வேற கத்தி, டாக்டர் கையில இருக்கிற கத்தி எப்படி, அது வந்து நம்ம உசிரையே காப்பாத்தும். உள்ள கட்டி கீறி அதை எடுத்து அந்த மாதிரி. சோ கத்தி கூட அந்த மாதிரி. இந்த செயல்ல தான் இம்பார்ட்டன்ஸ். நம்ம என்ன செய்ய, இன்ஸ்ட்ருமெண்ட்ல வந்து இட் இஸ் ஆஃப் நோ யூஸ், இட் இஸ் ஒன்லி an இன்ஸ்ட்ருமெண்ட். ஆனா அதை வச்சு நம்ம என்ன செயல் பண்றோம், அதை வச்சுதான் வந்து கர்மாவா அகர்மாவா விகர்மாவான்னு தெரியும். கரெக்டா நல்ல எக்ஸாம்பிள் சொன்னேன் மாதாஜி. 21 நெக்ஸ்ட் யார் எடுக்கறாங்க? மாதாஜி நான் தான். அடுங்க. நிராஷீர்யத சித்தாத்மா த்யக்த சர்வ பரிக்ரஹ ஷாரீரம் கேவலம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிஷம். இத்தகு உணர்வுடையோன் மனமும் அறிவும் முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் தனது சொத்துக்களின் மீதான உரிமை உணர்வுகளை முழுமையாக துறந்து வாழ்வின் அவசிய தேவைகளுக்காக மட்டுமே செயலாற்றுகின்றான். இவ்வாறு செயல்படுவதால் அவன் பாவ விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த போட்டோல சிலப்பெல்லாம் கேட்கிறோம்ல, இது என்னது அப்படின்னு. இப்ப நாராயணசாமி பிரபுஜி கேட்பாரு, இது வந்து 6 கோஸ்வாமிஸ் நம்ம படிப்போம் அப்புறமா லேட்டர். இந்த உங்களோட இந்த அடுத்த லெவல்ல நீங்க படிப்பேன். ஐ டோன்ட் திங்க் லெவல் 2ல இருக்காது. லெவல் 3ல நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், ஈஷோபனிஷத் அதெல்லாம் படிக்கும்போது இவாளை பத்தி இவாளா எழுதின அந்த இது செய்யுள்ளாம் இருக்கும். So that we will. So these are the 6 Goswamis. Goswamis na Goswami, அவ வந்து controlling their senses. So they are called Goswamis. அவ வந்து இதுல 2 பேர் பிரதர்ஸ், அப்புறம் எல்லாம் 2 கசின் பிரதர்ஸ், அந்த மாதிரி தான். எல்லாருமே ரிலேட்டட் தான். எல்லாம் வந்து துறவு. என்ன முஸ்லிமோட கம்பெனில வேலை பண்ணி, அப்ப அந்த முஸ்லிம்காரங்க என்ன பண்றாங்க, இவங்க வந்து பேரையே மாத்தி, ஏன்னா இப்போ நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போறோம்னா பி அ ரோமன் இதை என்ன சொல்லுவாங்க, ரோமன் இன் ரோம் அப்படிங்கிற போல நம்ம அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு விடுறோம் இல்லையா. ஒரு இடத்துல கோட் சூட் போட்டு போனா நம்ம போட்டு போறோம், ஏன்னா அந்த கம்பெனில அப்படி வேண்டி இருக்கு அப்படின்னு. இப்ப இவங்க அந்த மாதிரி தான் ஒரு முஸ்லிம் கம்பெனில வேலை பண்ணும்போது அவங்க வந்து பேரையே மாத்திட்டாங்க. சரி பரவாயில்ல, அதுல பெரிய பிரதர் ஐ திங்க் சனாதன கோஸ்வாமி இவர் நினைக்கிறேன். இவர் வந்து சனாதன கோஸ்வாமி சடன் ஒரு ரூபா கோஸ்வாமி இவர் 2 பேர் சொந்த பிரதர்ஸ். இப்ப சனாதன கோஸ்வாமி ஓடியே போயிட்டார் அந்த கம்பெனில இருந்து, என்னது சொல்லிக்காமே ஓடி போயிட்டார். இவர் வந்து அப்படி இல்ல, இவர் அங்கேயே வேலை பண்ற. சரி, ஆனா மனசு கேட்கல இவருக்கு, எப்படிடா இப்ப இதுல இருந்து விடுதலை ஆனோம்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லிட்டு வந்து விடுறாரு. அப்ப அவருக்கு எல்லாம் ரொம்ப கோபம் அந்த முஸ்லிம் இவாளுக்கெல்லாம். ஆனா கிடைச்ச சம்பளம் என்ன பண்றான், அதுல இருந்து பாதி வந்து தான தர்மம் இந்த இதுக்கெல்லாம் கொடுத்து, பாக்கி இருக்கிற பாதியில அந்த பாதியில இருந்து ஒரு பாதி வந்து வீட்டு வைஃபுக்கு குழந்தைகளுக்கு எல்லாம் கொடுத்துட்டு, அப்புறம் இருக்கிற அந்த 1/4 அந்த 1/4 பாகத்தை எடுத்துட்டு இந்த மாதிரி எல்லாருமா வெளியில வந்து பஜனை பண்ணிட்டு நான் பகவானோட இதுல பண்ணிட்டு. அப்ப இவாளோட லைஃப் ஒருத்தரும் பார்த்தோம்னா ரூப கோஸ்வாமி, நீங்க கூகுள் பண்ணி பார்க்கலாம். சனாதன கோஸ்வாமி, ரூப கோஸ்வாமி, அப்புறம் இவெல்லாம் ஃபுல் பேர்லாம் இப்ப எனக்கு என்ன வர மாட்டேங்குது. இதெல்லாம் நம்ம கூகுள் பண்ணாலே இமிடியேட்டா அந்த பேர்லாம் வரும். சோ இவளோட லைஃப் எல்லாம் பார்த்து இவெல்லாம் இருந்திருந்தா, இதுக்கு முன்னாடி இருந்து இவ they have set an example. சோ இப்போமே 6 கோஸ்வாமிஸ் இவளோட வந்து பெரிய எக்ஸாம்பிள் சொல்லுவான். இவள மாதிரி நம்ம பக்தியில அப்படி இருக்கணும். இவள சாப்பிட இது என்னது பிரசாதம் கொடுத்தா கூட அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இல்ல எனக்கு இவ்வளவு நாம ஜபம் பண்ணா, ஏதோ ஒரு 3 lakhs என்னோட நாமம் அது சொன்னப்புறம் தான் நான் வந்து தீர்த்த பிரசாதம் ஒரு பிரசாதம் கொடுத்தா கூட இல்ல, நான் நாம ஜபம் டெய்லி என்னோட ருட்டீன் உண்டு, அது முடிச்சுட்டு தான் எடுப்பேன். சோ இந்த மாதிரி என்னெல்லாமோ பிக் ஸ்டோரிஸ் எல்லாம் இருக்கும். அது உங்களுக்கு வந்து இட் வில் ஹெல்ப் அஸ். நமக்கு இன்னும் நம்ம வந்து ஓஹோ இப்படியெல்லாம் இருந்துக்காங்க, நமக்கு அப்படியெல்லாம் இருக்க முடியாது, அதெல்லாம் அந்த காலத்துல அவங்களால முடிச்சது. நம்ம அட்லீஸ்ட் நம்ம வீட்டுல இருந்தே நம்ம கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி we can prosper. ஓகே, இந்த இதுல என்ன கொடுத்தது, such a man of understanding. என்ன அண்டர்ஸ்டாண்டிங், அகர்மா விகர்மா இதெல்லாம் யார் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்களோ, அண்டர்ஸ்டாண்டிங் ஆக்ட்ஸ் வித் மைண்ட் அண்ட் இன்டெலிஜென்ஸ், புத்திய வச்சும் நம்ம இருக்கிற அறிவு அதை வச்சு பயன்படுத்தி அதெல்லாம் புரிஞ்சுட்டோம்னா perfectly controlled, gives up all sense of proprietorship. என்னோடு
நான் கட்டினது, இதுல எல்லாம் வரும், இந்த ஈஷோபனிஷத்துல வரும். நான் வீடு கட்டினேன், இது என்னோட வீடு. சரி, நீ தான் கட்டின, பணம் கொடுத்து நம்ம வாங்கியிருப்போம். சரி, இல்ல லேண்ட் வாங்கினேன், ஓகே. அந்த செங்கல், கல்லு, மண்ணு, சிமெண்ட் இதெல்லாம் யாரு கொடுத்தா? நம்ம எடுத்துட்டதெல்லாம் இங்க உலகத்துல இருந்து எடுத்துட்டு இருக்கோம். அதையும் நம்ம பண்ணோமா? இல்லையே. செங்கல் நம்ம இருக்கிற, இந்த மணல் எல்லாமே நம்ம இந்த உலகத்துல என்ன இருக்கோ ஆல்ரெடி தேர், பகவான் கொடுத்த அந்த இதையே நம்ம ஒண்ணு சேர்த்து ஒரு வீடு கட்டிட்டு அது என்னோட ப்ரொப்ரைட்டர்ஷிப் பண்றோம், which is very much wrong அப்படின்னு. ஆனா நமக்கு லைஃப்ல நம்ம பௌதிக உலகத்துல அந்த மாதிரி எல்லாம் சொல்றதெல்லாம் முடியாதுதான். ஆனா எதுவுமே பகவான் கொடுத்திருக்க, நான் அனுபவிக்கிறேன், அந்த எண்ணத்தை அட்லீஸ்ட் நம்ம இருக்கலாம். சோ நம்ம இதுல என்னது, கிவிங் அப் ஆல் சென்ஸ் ஆஃப் ப்ரொப்ரைட்டர்ஷிப்ல என்னோடு அப்படின்னு அந்த இது வர்றது. பகவான் கொடுத்திருக்கார், எனக்கு ஒரு அனுகிரகம் பண்ணிருக்கார், இந்த ஒரு நல்ல வீடு கொடுத்திருக்கார், அதை நான் அனுபவிக்கிறதுக்கு பகவான் ஒரு கிருபை இருக்கு. ஏதோ படிப்பு நல்லா படிச்சோமா, நல்ல வேலை கிடைச்சா, பகவான் எனக்கு கிருபை பண்ணிருக்கேன். எத்தனை பேர் இந்த மாதிரி படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க, இல்ல கம்மி சம்பளத்துல இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு சமாதானம் பட்டு, பகவான் எனக்கு நல்லது பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி ப்ரொப்ரைட்டர்ஷிப் நம்ம எடுத்துக்கணும். நான் தான் முதலாளி அப்படின்னு இல்லாம என்னோட எல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் பகவானோட அப்படின்னு நினைக்கிறேன். So gives up all sense of proprietorship over his possessions. என்னெல்லாம் அவர் வச்சிருக்கோமோ அதோட பொசஷன், என்னெல்லாம் நம்ம வச்சிருக்கோமோ அதோட ஓனர்ஷிப் யாரு? எல்லாமே பகவான் தான். And acts only for a bare necessities of life. என்ன மினிமம் மோஸ்ட் நமக்கு வேணுமோ அதை மாத்திரம் நம்மளோட, என்ன இப்போ உடுத்திக்கிற துணி வேணும், விமானத்தை காப்பாத்துறதுக்கு ஒரு கொஞ்சம் துணி வேணும், அது போறோம். வயறு இவ்வளவுதான் இருக்கு, உள்ள ஸ்டொமக் பார்த்தா இவ்வளவுதான் இருக்கும். அனாட்டமி சயின்ஸ் படிச்சவங்களுக்கு தெரியும். அந்த வயதுல போறதுக்கு என்னதான் ஆனா நம்ம எதுக்கு சாப்பிடுறோம்? நாக்கு, மூக்கு, கண்ணால பார்த்து, மூக்கால நுகர்ந்து, வாயால டேஸ்ட் பண்ணி அது அந்த வயத்துல தள்ளுறோம் நம்ம. ஆனா வயத்துக்கு என்ன இவ்வளவு போறோம், கொஞ்சம் சாப்பிட்டாலே வயர் நடச்சிடும். சோ இந்த மாதிரி வேற மினிமம்ல நம்ம அந்த மாதிரி இருந்தோம்னா, சாத்விக ஃபுட் சாப்பிட்டு வேற மினிமம் எல்லாம் ஆசையும் எல்லாம் வச்சுக்காம பகவான் நல்ல தியானம் பண்ணிட்டு இருந்தானாக்கா, that is the highest level. Acts only for the bare necessities of life, thus working he is not affected by sin. இது அக்கர்மாவை பத்தி நிறைய எக்ஸ்பிளைன் பண்றேன். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு he is not affected by sinful reaction. அவன் என்ன அப்படி ஏதாவது தப்பு ஆயிடுத்துனா, ஏதோ எறும்பு இப்ப அந்த மாதிரி இடத்துல உட்காரும் போது எறும்பு இருக்கலாம், இல்ல ஒரு கொசு இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம் இல்லையா, பூச்சி அப்படி நமக்கு ஒண்ணு இருக்கும். அந்த மாதிரி சின்ஃபுல் ரியாக்ஷன் கூட நம்ம தப்பிச்சுடலாம். பிகாஸ் யூ ஆர் டூயிங் அக்கர்மா லைஃப், அக்கர்மா லைஃப் நம்ம லீட் பண்றதுனால. ஓகே, நெக்ஸ்ட் படிமா மாதாஜி. அடுத்தது யாரு? ஹரே கிருஷ்ணா. நிவேதிதா மாதாஜி. ராஜலட்சுமி மாதாஜி. படிங்க ராஜலட்சுமி மாதாஜி, அன்மியூட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யத்ருச்சாலாப சந்துஷ்டோ த்வந்த்வாதீதோ விமத்சரஹ சமசித்தா அசித்தௌ ச கிருத்வாபி ந நிபத்யதே. எவன் ஒருவன் தானாக வரும் லாபத்தில் திருப்தி அடைந்து இருமையிலிருந்து விடுபட்டு பொறாமை அற்று வெற்றி தோல்விகளில் நிலைத்து செயல் ஆற்றுகின்றானோ அவன் செயல்களை செய்யும் பொழுதிலும் ஒரு பொழுதும் பாதிக்கப்படுவதில்லை. திரும்பி அக்கர்மால யாரெல்லாம் வராங்க? One who is satisfied with gain. லாபம் கிடைச்சதா, which comes its own accord. வந்திருக்கு லாபம் கிடைச்சதா, ஓகே, அதனால ரொம்ப சந்தோஷப்பட்டு கூப்பாடு போட்டு அதெல்லாம் பண்ண மாட்டேங்கிறான். Who is free from duality. duality என்னது? ரெண்டு விதமான, என்னது ரெண்டு விதம். ரொம்ப சந்தோஷம் வந்தாலும் ரொம்ப குதிக்கிறது, ரொம்ப துக்கம் வந்துன்னா அழுது புலம்புறது, அந்த மாதிரி இல்லாம சரி பகவான் விட்ட வழி அந்த மாதிரி இருக்கிறவங்க, do not and does not envy. யாரை பார்த்தும் பொறாமப்படாதிக்கு இருக்கிறவங்க. And who is steady in both success and failure. ஏதோ லாபம் இது சக்சீட் தான் என்னது, பாஸ் இல்ல என்ன சொல்லுவாங்க, சக்சஸ்க்கு என்ன சொல்லுவாங்க மாதாஜி? ஜெயிக்கிறது, வெற்றி, வெற்றி தோல்வி. வெற்றி தோல்வியிலையும் சமமா இந்த மாதிரி நினைக்கிறவங்க இந்த மாதிரி இது ஆக்ஷனோட ரியாக்ஷன்ல பந்தப்படுத்த மாட்டேன். இஸ் நெவர் என்டாங்கிள்ட் although performing action. ஆக்ஷன் பண்ணிட்டே இருப்போம், அதான் சொன்னேனே, நார்மலா ஹியூமன் பீங் மாதிரி தான் இருக்கும், ஆனா மனசார அஃபெக்டே ஆக மாட்டான். சோ those people are called அக்கர்மிஸ். அந்த அக்கர்மிஸோட தான் நிறைய ஒரு எக்ஸாம்பிளா எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது 23 மாதாஜி. யாரு நெக்ஸ்ட்? சாவித்ரி மாதாஜி. அந்த 3 lakhs சொன்னீங்க இல்லையா மாதாஜி, 3 lakhs நாமம், அது ஹரிதாச தாக்கூர் நாமாச்சாரியார். கரெக்ட். 3 lakhs சொன்னது கரெக்டா மாதாஜி? நான் சும்மா கரெக்ட் படிச்சேனா? இல்ல கரெக்ட். அதுதான் அந்த 3 அவர் இது பண்ணணும்னு சொல்லிட்டு தானே ஒரு லேடி எல்லாம் அனுப்புவா. அப்ப வெயிட் பண்ண சொல்லி அப்புறம் அந்த
தினமும் 3 லட்சம் நாமாக்கள் சொல்லுவார் அவர். நாமாச்சாரியர் ஹரிதாச தாக்கூர். அவரை தான் வந்து அந்த இதுல வச்சு மார்க்கெட் பிளேஸ்ல வச்சு சவுக்கடினால ஒரு 22 சவுக்கடியோ என்னமோ கொடுத்து எல்லாம் பண்ணுவோம். அந்த கதை வெரி நைஸ். படிங்க, எல்லாருமே படிங்க. எல்லாம் கூகுள் ஓபன் பண்ணா எல்லாமே இருக்கு. அதனால ஒண்ணு நமக்கு நினைவு வச்சுன்னு அதை படிக்கணும். நான் மறந்து போயிடுறது ஆக்சுவலி. அப்படியே படிச்சுட்டே இருக்கணும். ஓகே, 23 யார் படிக்க போறீங்க மாதாஜி? சாவித்ரி மாதாஜி. ரத சங்கஸ்ய முக்தஸ்ய ஞானாவஸ்தித சேதசஹ யஜ்ஞாயாசரதஹ கர்ம சமக்ரம் பிரவிலியதே. ஜட இயற்கை குணங்களில் பற்றற்று திவ்ய ஞானத்தில் நிலை பெற்றவனின் செயல் முழுமையாக உன்னதத்தில் கலந்து விடுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. திரும்பி கர்மா அதான் அக்கர்மா சொன்ன இவாளுடைய போட்டோ எல்லாம் கொடுத்துருக்கு. இவா அக்கர்மிஸ் தான். இப்ப என்ன வேற என்ன பண்றாங்க? The work of a man who is unattached to the modes of material nature. Material nature என்னது? தமோ குணம், ரஜோ குணம், இது சத்வ குணம். ஒன்னது சத்வ குணம் கூட இல்லை. அவன் பாட்டுக்கு அவளுடைய பியூட்டி என்ன இவ்வளவு நாம ஜபம் பண்ண, இப்ப நீங்க சொன்ன போதுதான் அதெல்லாம் as a duty they will keep doing அந்த மாதிரி. And who is fully satisfied. நான் இன்னைக்கு பண்ணேன், 4 நாளைக்கு பண்ணேன், அப்புறம் 5th day நாள் இன்னைக்கு ஒரு நாளைக்கு பிரேக், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவளுக்கு நம்ம மூச்சு இழுத்து நம்ம விடுறா போல அவங்களுக்கு அதுதான் லைஃப். அந்த மாதிரி எடுத்துட்டு இருந்தாங்க. Who is fully satisfied in transcendental knowledge merges entirely in the transcendence. ஃபுல்லா அந்த அதே பண்ண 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 பகவானோட இதுலயே ஐக்கியமாயிடும். ஐக்கியம் இல்ல, நம்ம இஸ்கான்ல அது சொல்றது கிடையாது. பட் டிரான்சென்டென்டல் அந்த மோட்ல போயிடுவாங்க. இல்லாட்ட பகவான் தனி, நாம தனி தான். அதனால மர்ஜ்ங்கிறது அது ஒரு ராங் வேர்ட். பட் இங்க மர்ஜ் கொடுத்திருக்கிறதுனால அந்த வேர்டு யூஸ் பண்ணேன். ஐக்கியம் ஆகுது அப்படின்னா மர்ஜ்னா ஐக்கியம் தான். பட் நம்ம என்னைக்குமே ஒரு லிவிங் என்டிட்டி வில் நாட் கெட் மர்ஜ் வித் காட். வேர் இஸ் அத்வைத்தி அந்த மாதிரி சொல்லுவா, வந்து மர்ஜ் ஆகுது, தத்துவமசி அந்த மாதிரி சொல்லுவா. நம்ம அந்த மாதிரி சொல்ல மாட்டோம். நமக்கு வந்து கிருஷ்ணர் எப்பவுமே இருப்பார். நம்ம கோலோக விருந்தாவனம் போனாலும் we are all servitors of God. நமக்கு வந்து சூக்ஷ்ம சரீரத்தோட நம்ம அங்க இருப்போம். அங்க போயிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி சர்வ் பண்ணிட்டு இருக்கோம். இவெல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து பகவான் பேர்ல அங்கேயும் வந்து பஜனை பாடுவோம், அங்கேயும் இந்த மாதிரி பகவத்கீதா படிப்போமா. இதான் பகவானை பத்தியே பிரைஸ் பண்ணேன். அங்க இருக்காரு பகவானை பத்தி நம்ம அங்கேயும் தொழுதுண்டு அந்த மாதிரி. ஓகே, சோ இந்த மாதிரி இந்த ஹரிதாஸ் தாக்கூர் பாடோட எக்ஸாம்பிள்ல தான் நம்ம படிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட். எஸ் மாதாஜி, யாரு நெக்ஸ்ட்? மாதாஜி. பிரம்மார்ப்பணம் பிரம்மவீர் பிரம்மாக்னௌ பிரம்மநாவுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்மா கர்ம சமாதினா. கிருஷ்ண உணர்வில் முழுமையாக ஆழ்ந்திருப்பவன் நிச்சயமாக ஆன்மீக உலகை அடைவான். ஏனெனில் அவன் ஆன்மீக செயல்களுக்காக தன்னை முழுமையாக சமர்ப்பித்துள்ளான். பிரம்மனை இலக்காக கொண்ட இச்செயல்கள் அதே ஆன்மீக இயற்கையின் மூலம் அர்ப்பணிக்கப்படுவதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. So a person who is fully absorbed, இவாத எக்ஸாம்பிள். இந்த மாதிரி ஃபுல்லா எந்த நேரமும் பகவான் நமக்கு இந்த ஆக்சுவல் அப்படியெல்லாம் நம்ம எப்படி இருக்கிறது கேட்டுனாக்க, நமக்கு இந்த கலியுகத்துல நமக்கு எப்படி இருக்கணும் அந்த மாதிரி இருக்கும். அவள் கலியுகத்துல இருந்தவா தான். வேலையெல்லாம் விட்டுட்டு அவளால முடிஞ்சு நம்ம எல்லாம் அந்த மாதிரி போக முடியுமா? குழந்தைலாம் சின்னவளா இருக்கனா அது வேலையை விட்டுட்டு நம்ம வந்து துறவு மேற்கொண்டு அந்த மாதிரி எல்லாம் போக முடியாது. ஆனா இருக்கிற நேரம் நம்ம வந்து மேக்சிமம் பகவானை மென்ஷன் பண்ணா, என்ன செயல் பண்ணாலும் பகவான் மென்ஷன் பண்ணலாம். அதுதான் டேக் அவே மெசேஜ். நம்ம இதுல இருந்து என்ன படிக்கணும்னா அவளை போல இருக்கணும்னாக்கா அந்த மாதிரி எல்லாம் நம்மளால இருக்க முடியாது. அப்ப நம்ம சூழ்நிலையில எப்படி இருக்க முடியுமோ அது போல நம்ம படிச்சுக்கலாம். Okay, a person who is fully absorbed in Krishna consciousness is sure to attain the spiritual kingdom because of his full contribution to spiritual activities. எந்த நேரமும் பகவான் நினைச்சது நாம ஜபம் பண்றது என்ன, ஏதாவது கொடுத்தாலும் பிரசாதம் நினைச்சு சாப்பிடுறது, என்ன செயல் பண்ணாலும் பகவான் நினைச்சு பண்ணும்போது என்ன ஆகும், அவன் வந்து டெஃபினட்டா ஸ்பிரிச்சுவல் கிங்டம்க்கு போட்டு எல்லா இதுவும் இருக்கு, சான்ஸ் இருக்கு. In which the consummation is absolute and that which is offered is of the same spiritual nature. அவா இருக்கிறதும் அந்த டிரான்சென்டென்டல் மோட்ல தான் இருப்பாங்க. அதனால அவங்க சேர்றதும் அந்த பகவானோட உணர்வுல போறதும் சேமா இருக்கும். ஏன்னா they are in the same spiritual platform இருப்பாங்க. எஸ், நெக்ஸ்ட். இது வந்து அடுத்த செக்ஷன் போலாம். Sacrifices lead to transcendental knowledge. என்ன சாக்ரிஃபைஸ்? யக்ஞம், தானம், அதெல்லாம் வரும். Fruits of all kinds of Vedic sacrifices is transcendental knowledge. அப்படின்னா என்னது? வேதிக் சாக்ரிஃபைஸ் வேதாஸ்ல நிறைய கொடுத்துருக்கு. யக்ஞம் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும், காலையில இருந்து பண்ணணும், வழக்கு என்னெல்லாமோ கொடுத்துருக்கு. அப்ப அதுல வந்து என்ன பலன் கிடைக்கும் அதுவும் கொடுத்துருக்கு. வேதாஸ்ல எல்லாம் கொடுத்துருக்கு அந்த மாதிரி. So அந்த fruits of all kinds of Vedic sacrifices is transcendental knowledge. அது புரிஞ்சுனோம்னாலே
இது என்னது அந்த நாலேஜ் இஸ் டிரான்சென்டென்டல் மீன்ஸ் பகவான் நினைச்சுன்னு அந்த நாலேஜ் இருக்கு. This leads to liberation and ultimately to pure devotional service. இதனால நமக்கு வந்து முக்தி பெறலாம். அண்ட் இதுதான் நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ். ஆனா என்னன்னாக்கா இதுல அடுத்து வரும், வேதிக்ல வேதால கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு பலன் இதா, அப்ப இந்த பலன் எனக்கு அனுபவிக்கிறதுக்கு வேண்டி நான் என்ன பண்ணணும், அந்த மாதிரி நம்ம முட்டாள்கள் அது மாதிரி பண்றோம். அந்த மாதிரி இல்லாம வேதாஸ்ல கொடுத்துருக்கு விளக்கேற்றணும் அப்படின்னு. சப்போஸ் அஞ்சஸ் சேம் அது எந்த ஸ்கிரிப்சர்ல எந்த ஸ்டான்ஸா எந்த இதெல்லாம் கேட்டுடாங்க, ஜஸ்ட் சேம் மார்னிங்ல ஒரு விளக்கேற்றணும் அப்படின்னா விளக்கேற்றணும், ஏதோ கொடுத்துருக்கு அந்த இதுல கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு தான் பண்றோம். அதனால வந்து நமக்கு வந்து நல்ல பிரகாசம் வரும், அதனால லட்சுமி வருவா, ஓஹோ லட்சுமி வருதுனால நம்ம விளக்கேற்றணும் அதனால நான் விளக்கேற்றேன், அந்த மாதிரி இல்லாம விளக்கேற்றணும். லட்சுமி வர்றது வந்துட்டு இருப்பா, இன்னும் அது நல்லது வரணும்னு அது வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி விஷ்ணு லீட் ஆகும். ஓகே நெக்ஸ்ட் போலாம். 25 யார் எடுத்து போறாங்க மாதாஜி? விவேகானந்தன் பிரபுஜி இருக்காரா? இங்க பேர் தெரியும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி இருக்கீங்களா? தெய்வம் ஏவ அபோர யஞ்ஞம். நான் சொல்றேன் பிரபுஜி, நீங்க ரிப்பீட் பண்ணுங்க. தெய்வம் ஏவாபரே யஜ்ஞம். தெய்வம் ஏவான்னு ஏவாபரே யஜ்ஞம். யோகினா பர்யுபாசதே பிரம்மக்னா अपरे यज्ञम यज्ञे नैवो उपजुह्वति. கொஞ்சம் கடினமா இருக்கும் ஸ்டார்டிங்ல, அப்புறம் 18வது சாப்டர் வரும்போது கடகடான்னு சொல்லிடலாம். ஆனா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம எல்லா கிளாஸும் அட்டென்ட் பண்ணி இந்த மாதிரி உங்களோட டேர்ன் வரும்போது எல்லாம் நம்ம சொல்லிட்டே இருந்ததுனாக்கா டெஃபினட்டா இதுல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அப்புறம் நீங்களே ஏகாதசியில போயிட்டு படிக்கலாம். ஓகே, அது ஒரு மீனிங் படிக்கிறதா பிரபுஜி? சில யோகிகள் பல்வேறு யாகங்கள் அர்ப்பணிப்பின் மூலமாக தேவர்களின் பக்குவமான வழிகளை சில பிரம்மன் எனும் நெருப்பில் யாகங்களை அர்ப்பணிக்கிறார்கள். Okay. Some yogis perfectly worship the demigods by offering different sacrifices to them. நான் என்ன சொன்னேன், ஃபயர் காட் இருக்காரு இல்லையா, அவர் தான் மீடியம், அவர் தான் கொரியர் சர்வீஸ் மாதிரி. நம்ம எல்லாமே அந்த அக்னியில தான் வந்து நம்ம வந்து இது பண்றோம், ஆஃபர் பண்றோம். அது எங்க போகும்? யாரு இப்ப ஒரு கணபதி ஹோமம்னு பண்றாங்க, என்ன பண்ற, கணபதியை உட்காத்தி வைக்கிறாங்களா? இல்ல, அந்த ஃபயர்ல தான் எல்லாம் போடுவாங்க. அவங்க என்னெல்லாம் ஆபீஸ் அது இது போடும்போது என்ன ஆகும், அந்த கொரியர் சர்வீஸ் யாரு, அக்னி தேவர், அவர் வந்து கணபதி கொடுக்கறதெல்லாம் போகும். சரி, நவகிரக ஹோமம்னாக்க நவ கிரகங்கள் அதுகளுக்கு என்னெல்லாம் போகணுமோ நம்ம வந்து அந்த ஃபயர்ல போடும்போது அது இப்படி போகும். ஸோ டெமிகாட்ஸ், இதுல வந்து டெமிகாட பத்தி கொடுத்துருக்கு. சம் யோகிஸ் பர்ஃபெக்ட்லி வர்ஷிப் த டெமிகாட்ஸ் பை ஆஃபரிங் டிஃப்ரெண்ட் சாக்ரிஃபைசஸ் டு them. தேங்காய் போடுவாங்க சில பேர், இந்த ஒரு இதுல வந்து தேவியோட இதுல வரும்போது சண்டிகா ஹோமம் சொல்லுவாங்க, பட்டு புடவையெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் ஒரு ரீசன் இருக்கு அதெல்லாம். சோ நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல இதெல்லாம் ஒண்ணுமே சொல்லல, நான் பண்றவங்களை பத்தி நான் சொல்றேன். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, அந்த தெய்வத்தை தேவி இது எல்லாமே டெமிகாட்ஸ் தான். நம்ம வந்து ஒரே நம்ம பெரிய பிடியா பிடிச்சிருக்கோமே, கிருஷ்ணரையே பிடிச்சிருக்கோம். இப்ப இதெல்லாம் நம்ம பண்ணலைனாலும் நோ ப்ராப்ளம். ஆனா அவங்க பண்றவங்களை சொல்றேன். இப்போ அந்த வேல் குத்தி இந்த இதெல்லாம் அந்த இதுல உண்டு இல்லையா, இந்த என்னது எந்த டைம்ல வருது, பங்குனி உத்திரமா, அந்த டைம்ல எல்லாம் அந்த வேல் குத்தி முருகனுக்கு எல்லாம் பண்ணுவாங்க. தைப்பூசம். அப்ப இந்த இதெல்லாமே டெமிகாட் வர்ஷிப் தான். பண்ணக்கூடாது சொல்லவே இல்லை. ஒரு பகவத்கீதாலயா இருக்கட்டும் இல்ல இஸ்கானே பண்ணாதே சொல்லல. ஆனா அதெல்லாம் வந்து டெமிகாட்ஸ் டைப்ல அவங்க இருக்காங்க. அவங்களே வந்து கிருஷ்ணர் தான் இதை கண்ட்ரோல் பண்றாரு. அப்ப நம்ம டைரக்டா கிருஷ்ணரையே வழிபடலாமே, அதுக்கு என்ன பண்ணணும், வேல் குத்திக்கணும், ஒண்ணுமே இல்ல. ஹரே கிருஷ்ணா அந்த நாம ஜபம் பண்ணா போதும். சிம்பிள் வே கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம சிம்பிள் வே அது பண்றது, உங்களுக்கு ஆசை இருக்கு என்ன இவ்வளவு நாளா பண்ணிருக்கோம்னா தாராளமா பண்ணலாம், நோ ப்ராப்ளம். சிவனுக்கு அபிஷேகம் பண்றதை நான் பண்ணிட்டு இருக்கேன், தாராளமா பண்ணுவோம், உங்களுக்கு ஸ்டாப் பண்ணவே இல்லை. அது பண்ணிட்டு இதை விட நிறைய ஆயிடும். இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க, எனக்கு நேரமே இருக்கிறது இல்ல ஜபம் பண்றதுக்கு, ஏன்னா என்னோட பூஜை நார்மல் பூஜை பண்றதுக்கு நிறைய நேரம் இருக்கிறது. அந்த பூஜையை அவாய்ட் பண்ணிட்டு வேற நாமத்துக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா கூட போறோம். பட் அது வந்து அவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து ஸ்டாப் பண்ண முடியறது இல்லை. ஏன்னா இவ்வளவு வருஷமா நம்ம பண்ணிருக்கோம். இப்போ நான் வந்து போன வருஷத்துல இருந்து இஸ்கான்ல இருந்திருக்கேன். சோ நம்ம ஒரேடி அதை விட்டுட்டு இது பிடிக்கணுமா அப்படி தோன்றது இல்லையா, அந்த மாதிரி. ஆனா சில பேர் நல்லாவே இன்வால்வ் ஆயிட்டு எஸ் ஐ வில் ஃபாலோ ஒன்லி இஸ்கான்ல என்ன சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்ப சம் யோகிஸ், நம்ம will come back to the shloka. Some yogis perfectly worship the demigods by offering different sacrifices to them.
சில யோகிகள் அந்த மாதிரி எல்லாம் ஆஃபர் பண்ணுவாங்க. அண்ட் சம் அதர் சாக்ரிஃபைசஸ் இன் த ஃபயர் ஆஃப் த சுப்ரீம் பிரம்மன். பிரம்மனுக்கு வேண்டி, பகவானுக்கு வேண்டி, எல்லாம் டெமிகாட்ஸ்க்கு வேண்டி நிறைய இந்த யோகிகள்லாம் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. அடுத்தது ஒரு அனாலிசிஸ் இருக்கு. சாக்ரிஃபைஸ் டு டெமிகாட்ஸ் அண்ட் சுப்ரீம் பிரம்மன். சாக்ரிஃபைஸ் ஆஃப் வேர்ல்ட்லி பொசிஷன்ஸ். அப்ப சாக்ரிஃபைஸ் இன் பர்சூட் ஆஃப் டிரான்செண்டன்ட். இப்ப 2 இடம் இருக்கு. வேர்ல்ட்லி பொசிஷன், இப்ப இந்த தேங்காய் போடுறது, அப்புறம் என்னது எள்ளு, ரைஸ், இதெல்லாம் போடுவாங்க இல்லையா. சோ வேர்ல்ட்லி பொசிஷன் சொன்ன பட்டு புடவை எல்லாம் கூட போடுவாங்க. நாங்க சண்டிகா அவங்க போடுவாங்க. அது there are 2 types of sacrifices. ஒன்னு வந்து வேர்ல்ட்லி பொசிஷன்ஸ். நம்ம இது இருக்கு, நம்ம என்னெல்லாம் பொசஸ் பண்ணி, இப்ப நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அக்னியில போட்டு, ஏன்னா ஸ்கிரிப்சர்ல இருக்கு, வேதாஸ்ல கொடுத்துருக்கு, இந்த மாதிரி சண்டிகா ஹோமம்னா இப்படி பண்ணோம், கணபதி ஹோமம்னா இப்படி பண்ணோம், அவில் இந்த இதெல்லாம் கூட போடுவாங்க. என்ன பேரு, பொரி எல்லாம் கூட போடுவாங்க. சோ அந்த மாதிரி அது அந்த மாதிரி போடுற ஒரு ஆக்ஷன் இருக்கு. இன்னொன்னு எப்படி சாக்ரிஃபைஸ் இன் பர்சூட் ஆஃப் டிரான்செண்டென்டல் நாலேஜ். ஒண்ணு வந்து இந்த மாதிரி வேர்ல்ட்லி பொசிஷன் கொடுத்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு கேட்டு அந்த மாதிரி பண்றவங்க இருக்காங்க. இன்னொன்னு வந்து பகவானோட தியானத்துல எனக்கு பகவானோட அருள் வேணும் அந்த மாதிரி பண்றவங்க இருக்காங்க. ரெண்டு விதமான பக்தர்கள் இருக்காங்க. பிரைமரி டிவிஷன்ஸ் ஆஃப் சாக்ரிஃபைஸ், அதான் 2 டிஃபரன்ஸ். பிரைமரி டிவிஷன் 2 வேறு விதமா சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. அப்புறம் இது என்ன கொடுத்திருக்கு, கம்பேரிசன்ஸ் ஆஃப் வேரியஸ் சாக்ரிஃபைஸ். டெமிகாட் வர்ஷிப்பர்ஸ், அதான் வருண பகவானுக்கு மழை வரவே இல்லையா, மழை வரலைன்னா அதுக்கு வேண்டி வருண பகவானுக்கு இப்போ நடக்கும். இப்போ வரும் எங்க பாம்பே ஊர்ல எல்லாம் இப்போ மழையே இல்லை. அப்போ கொஞ்சம் ஒரு இடத்துல ஆரம்பிப்பாங்க, வருண பகவான் கொடுத்தேன், அப்போ சடன்லி யூ வில் கெட் ரெயின் அந்த மாதிரி. ஸோ டெமிகாட் வர்ஷிப்பர்ஸ் இருக்காங்க. இம்பர்சனலிஸ்ட் அப்படின்னா யாரு, இந்த அத்வைதிஸ். அவங்க வந்து பகவான் வந்து ஒரு ரூபத்துல அவங்க வந்து வழிபட மாட்டாங்க. நம்ம பிரபுபாதா வந்து அதுக்கு என்ன பேர் கொடுத்திருக்காங்க, மாயாவாதிஸ். சோ மாயாவாதிஸ் they are all impersonalists. அவ பகவான் வந்து ஒரு ரூபத்துல பார்க்க மாட்டாங்க. சொன்னேன் இல்லையா, அந்த சூரிய ஒளி வந்தாலே அந்த ஒளியே அவ வந்து பகவான் நினைச்சுப்பா. அந்த சூரியன் பகவான், நம்ம வந்து சூரியனை பகவான் நினைக்கும் போது அவ வந்து அந்த சூரிய ஒளியே பகவான் நினைக்கிறாங்க. அதுதான் டிஃபரன்ஸ். அப்புறம் நம்ம எந்த லெவல்ல வரும், கிருஷ்ணா கான்சியஸ் டிவோட்டிஸ். இதுதான் வந்து 3 டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டிவோட்டிஸ் இருக்காங்க. இங்க என்னது, எய்ம் ஆஃப் சாக்ரிஃபைஸ் இஸ் ஒன், பட் வெரைட்டிஸ் டிஃபர் சூப்பர்ஃபிஷியலி. எல்லாம் ஒரே லெவல் தான், எல்லாருக்கும் பகவான் அடையணும், எய்ம் அதே தான். ஆனா ஒன்லி பண்ற விதம் வேற விதமா இருக்கும். Different categories of sacrifice by different types of performers only superficially demark the varieties. Okay, factual aim of all sacrifice is to satisfy the supreme lord. Main aim is bhagwan திருப்திப்படுத்துறது. who Vishnu, who is also known as yagna nalu Vishnu தான். விஷ்ணுனா என்னது, கிருஷ்ணா தான். அப்ப எல்லாம் நம்மளோட எய்ம் எல்லாருக்குமே இந்த ஸ்கிரிப்சரல் இது பண்ணும்போது, தெய்வீக இதுல பண்ணும்போது என்னது, எல்லாரோட எய்ம் என்னது, பகவான் கிட்ட நம்ம போய் சேரணும், நமக்கு வந்து முக்தி கிடைக்கணும் அப்படின்னு. அப்ப இந்த டெமிகாட் வர்ஷிப்பர்ஸ் என்ன பண்றாங்க, சாக்ரிஃபைஸ் மெட்டீரியல் பொசிஷன் ஃபார் மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட். எனக்கு நல்ல ஜாப் வரணுமா, அதுக்கு வேண்டி என்னெல்லாம் யாகம் உண்டு, யோகம் தானம் உண்டு, அதெல்லாம் தானமே இதுல யக்ஞா பண்ணி அதெல்லாம் பண்ணுவாங்க. சோ மெட்டீரியலி எனக்கு ஏதோ பெனிஃபிட் வரணும்னா அந்த மாதிரி பண்ணுவாங்க. அப்புறம் வேற சில பேர் என்ன பண்ணுவாங்க, they worship demigods for various material benefits and are called பஹு ஈஸ்வரவாதி, believers in many gods. எல்லா காட்லயும் நான் நம்பிக்கை வைப்பேன், எனக்கு எல்லாம் வேணும். சரஸ்வதியும் வழிபடுவேன், லட்சுமியும் வழிபடுவேன். சரஸ்வதி வழிபட்டா நல்ல புத்தி கூர்மை வரும், புத்தி கிடைக்கும், பாதியும் பண்ணுவேன், கணபதியும் பண்ணுவேன், முருகன், எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கும். அவங்க எல்லா நாளைக்கும் கோயில் போவாங்க. இந்த செவ்வாய்க்கிழமை இங்கே போவேன், புதன்கிழமைனா முருகன், அப்படி இப்படி, வியாழக்கிழமைனா சிவன் கோயில், இல்ல திங்கக்கிழமைனா சிவன் கோயில், அப்படி எல்லாம் அவங்களுக்கு தெரியும். எல்லாரையும் திருப்திப்படுத்தி எல்லாரையும் இது பண்றோம். அந்த மாதிரி டெமிகாட் வர்ஷிப்பர்ஸ் இருக்காங்க. இம்பர்சனலிஸ்ட், இந்த மாயாவாதிஸ் என்ன பண்ணுவாங்க, சாக்ரிஃபைசஸ் ஓன் செல்ஃப் இன்டு ஃபயர் ஆல்டர் ஆஃப் சுப்ரீம் பிரம்மன். அவங்களையே கொடுக்குறாப்புல அப்படின்னா எனக்கு அவங்க குதிக்க மாட்டாங்க, பட் அந்த உணர்வுல எல்லாமே வந்து நான் சமர்ப்பிக்கிறேன் அந்த மாதிரி செல்ஃபியே. ஈவன் ஏன்னா அவருக்கு அவாக்குள்ளேயே பகவான் இருக்கான்னாக்கா, அவளோட வந்து பிலாசபியில் எப்படின்னாக்கா, அகம் பிரம்மாஸ்மி, எங்குள்ளேயும் நம்மளும் அதான் சொல்றோம், இஸ்கான்லயே அதே தான் சொல்றோம். நமக்குள்ள என்ன இருக்காரு, பகவான் இருக்கார். என்ன வாட் ஃபார்ம், பரமாத்மா ஃபார்ம். பட் நம்ம வழிபடுறது பரமாத்மா இல்லை, நம்ம வழிபடுறது 200 ஃபார்ம் கிருஷ்ணாவை தான் வழிபடுறோம். நம்ம இதுல கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. அவ வந்து நான் பிரம்மாஸ்மி, நானே தான் கடவுள், நானே எங்குள்ளேயே பகவான் இருக்கார் அப்படின்னு. So they sacrifice that only. அப்புறம் they regard the forms of demigods as temporary. இந்த demigods எல்லாம் இப்ப சொன்னேனே, வருண பகவானோ சூரிய பகவானோ இதெல்லாம் demigods எல்லாம் டெம்பரரி என்றாங்க. அப்புறம் sacrifice their material designation and their individual existence of supreme. அதான் நான் சொன்னேன், ஐக்கியமா இருக்கு அவளோட இதுல அந்த கான்செப்ட் இருக்கு. எல்லாம் ஐக்கியமாயிட்டு நம்ம பகவானும் சரி, நம்ம லிவிங் பீயிங்ஸும் சரி, we are all one.
we will all get merged. அதுதான் அவளுக்கு வந்து முக்தி. அவள் முக்தினா இந்த மாதிரி ஐக்கிய மாதிரி தான் அவள் முக்தி அப்படின்னு நினைக்கிறேன். sacrifice their time in philosophical speculation. நிறைய புத்தி கூர்மையா இருக்கு, அப்படி பண்ணா இப்படியே இது இல்ல, அவங்க வேதாந்தமா நிறைய பேசுவாங்க, அவங்க நிறைய படிச்சு. அப்புறம் கிருஷ்ணா கான்ஷியஸ் நம்மள மாதிரி உள்ளவாள் என்ன பண்ணுவாங்க, sacrifices all material possessions and own self for Krishna. நம்ம என்ன பண்றோம், நம்மளோட ஆசை இது எல்லாமே நம்ம விட்டு கொடுத்துடுறோம், ஒண்ணுமே நம்ம வச்சுக்காம கிருஷ்ணா கான்சியஸ்ல நம்ம வந்து நம்மளே அர்ப்பணிக்கிறோம் அந்த மாதிரி. அப்புறம் அர்ஜுனா sacrifices everything for satisfaction of Krishna. ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகி, கிருஷ்ணாவை என்ன கொடுத்திருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸ் யோகி வித்வுட் லூசிங் இஸ் எக்ஸிஸ்டன்ஸ். அப்பா ரொம்ப சின்ன எழுத்து. ஓகே, சோ அது எக்ஸாம்பிள் வந்து அர்ஜுனா என்ன பண்றாரு, அர்ஜுனாக்கு வந்து சண்டை போட வேண்டாம், ஆனாலும் பண்ணறாரு, என்னத்துக்கு வேண்டி, கிருஷ்ணா சொன்னதுனால சரி பகவானே சொல்லியிருக்காரு, சோ ஐ வில் டு இட் அந்த மாதிரி. கிருஷ்ணா பெரிய அனாலிசிஸ் தான், யாரு எழுதுனா தெரியல, ரொம்ப டீடைலா. 4.26 நெக்ஸ்ட் யாரு, மஞ்சுளா மாதாஜி. स्तोत्रानेन्द्रियाण्ये संयमाग्निषु शब्दादीन् विषयानन्य इन्द्रियाग्निषु जुह्वति. மனக்கட்டுப்பாடுடன் என்னும் நெருப்பில் சிலர் கலங்கமற்ற பிரம்மச்சாரிகள் புலன்களையும் கேட்கும் முறையையும் அர்ப்பணிக்கின்றார்கள். மற்றும் சிலர் ஒழுக்கமான குடும்பஸ்தர்கள் புலன்கள் என்னும் நெருப்பில் புலனுணர்ச்சி பொருள்களை அர்ப்பணிக்கின்றனர். பிரம்மச்சாரினா அப்படி ஒழுக்கம், என்னது ஒன்னும் தப்பு தண்டா பண்ணாம ஒரே பகவானோட இதுல பிரம்மச்சாரி ஆசிரமம் அதுக்குதான் பேர் வச்சிருக்காங்க. பிரம்மச்சாரின்னா அந்த குழந்தைக்கு 5 வயசு 6 வயசு ஆயிடுச்சுன்னா அப்பவே வேதம் கற்று அந்த ஒரு இது அந்த பக்தி மயத்திலேயே இருக்கும். ஒரு 17, 18 இயர்ஸ் 19 இயர்ஸ் வரைக்கும் அந்த குருகுலத்துல போயிட்டு படிச்சு அவதான் வந்து அன்அடல்ட்ரேட்டட் பிரம்மச்சாரி. இந்த காலத்துல இருக்காங்க இந்த மாதவா, எங்க ஊர்லயே எங்க இதுலயே இருக்கு மாதவா ஃபாலோ பண்றவா வந்து ராகவேந்திர மடம்னு ஒண்ணு இருக்கு. அவங்க அப்படிதான் சின்ன பசங்க எல்லாம் 5 வயசு 6 வயசு நம்ம வீட்டுல வந்து இதுக்கு பிக்ஷாக்கு வருவாங்க. அவங்க காலில் செருப்பு போட்டுக்க மாட்டாங்க. அவங்க வந்து மாதவா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நம்மளை விட கொஞ்சம் ஒரு இது பக்தி ஜாஸ்தி. நம்ம வீட்டுல வெயில் காலத்தை காலில் செருப்பு இல்லாம வருவாங்க. ஐயோ தண்ணி கொடுக்காம பார்த்தா நம்ம வீட்டுல தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. இன்னும் சுத்த ஆச்சாரம் போராது உங்க வீட்டுல, அவங்களே கணிச்சுடுவா அவளுக்கெல்லாம் அந்த மாதிரி. அப்ப அவ வந்து அவளோட ரொம்ப உயர்வா அவளோட கல்ச்சர் அப்படின்னு நினைச்சுட்டு they follow all that. So unadulterated பிரம்மச்சாரி, இவ்வளவுதான் unadulterated பிரம்மச்சாரி. இப்ப நம்ம வீட்லயே இருக்கிற பசங்க அந்த மாதிரி இருக்க முடியாது. பூஜை எல்லாம் பண்ண மாட்டாங்க, ஒரு நாளைக்கு பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு பண்ணல, அந்த மாதிரி எல்லாம் ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் பண்றவங்க அந்த மாதிரி இருக்கிறது they are very pious. அவ என்ன பண்றாங்க, some the unadulterated brahmachari sacrifice the hearing process and senses in the fire of mental control. எல்லாம் மென்டல் கண்ட்ரோலால எல்லாம் அவங்க வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிடுறாங்க. என்னது வேண்டாத்ததெல்லாம் கேட்காம ஒன்லி அந்த சென்சஸ் என்னது ஒன்லி பகவானோட செயல்ல பகவானோட நாமத்தை கேட்கறதும் பகவானோட நாமத்தை சொல்றதும் அதுலயே அவங்க வந்து அர்ப்பணிக்கிறாங்க. அண்ட் அதர்ஸ் த ரெகுலேட்டட் ஹவுஸ் ஹோல்டர்ஸ், நம்மள மாதிரி நார்மல் ஹவுஸ் ஹோல்டர்ஸ் என்ன பண்றோம், சாக்ரிஃபைஸ் த ஆப்ஜெக்ட் ஆஃப் சென்சஸ் இன் த ஃபயர் ஆஃப் சென்சஸ். அப்படின்னா என்னது, நம்ம வந்து நம்மளோட கண்ணால பாக்குறது அதையே நம்ம வந்து அனுபவிக்கிறோம். பகவானுக்கு வேண்டி அதை ஆக்சுவலி இது அன்அடல்ட்ரேட்டட் பிரம்மச்சாரி என்ன பண்றாங்க, அவ எல்லாமே தியாகம் பண்ணி பகவானுக்கு வேண்டி இது பண்றாங்க. நம்ம வந்து அதை தியாகம் பண்ணாம we are leading that life. அதுதான் டிஃபரன்ஸ். இதுவும் வந்து ஒரு ட்ரிக்கி ஸ்லோகம் தான். So நம்மள மாதிரி ரெகுலேட்டட் ஹவுஸ் ஹோல்டர் சாக்ரிஃபைஸ் ஆப்ஜெக்ட் ஆஃப் சென்சஸ் இன் த ஃபயர் ஆஃப் த சென்சஸ். அவங்க தமிழ்ல என்ன கொடுத்துருக்கு தெரியல, ஃபயர் ஆஃப் த சென்சஸ். அதுக்கு என்ன லாஸ்ட்ல என்ன இருக்கு மாதாஜி, அந்த வேர்டு கொஞ்சம் கன்ஃபியூசிங். புலன்கள் என்னும் நெருப்பில் புலனுகர்ச்சி பொருட்களை அர்ப்பணிக்கின்றன. புலன்கள் என்னும் நெருப்பில் புலனுணர்ச்சி பொருட்களை அர்ப்பணிக்கின்றன. ஓகே, ரெகுலேட்டட் ஹவுஸ் ஹோல்டர்ஸ் டு தட். இனி ஃபியூச்சர்ல இன்னும் வேற ஸ்லோகால வந்துட்டே இருக்கும், பார்க்கலாம் நம்ம. அடுத்தது என்ன 27. இப்ப இந்த பிரபுஜி ஜாயின் பண்ணிருக்காரு. எங்க போனார் அவர்? ஹரே கிருஷ்ணா. அவர் என்ன பேரு, போயிட்டாரா? அவர் ஒருத்தர் வந்தாரு. எனிவே அவர் he was there for some time. இப்ப திரும்பி வேற இது வந்துடலாம். ஓகே, நான் படிக்கிறேன். பழனிசாமி தான். எஸ், பழனிசாமி பிரபுஜி படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பழனிசாமி பிரபுஜி. ஓகே, ஆடியோ ப்ராப்ளம் தான். ஓகே, இனிமே அப்ப நான் இது துர்கா மாதாஜில இருந்து ஆரம்பிக்கிறேன். ஓகே மாதாஜி.
20. Sarvanendriya karmani prana karmani chapare atma samyama yoga jnana yoga gnau juhvati jnana deepite. மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துவதன் மூலம் தன் உணர்வை அடைய விரும்புவோர் புலன்களின் இயக்கங்களையும் பிராணனின் இயக்கங்களையும் அடக்கப்பட்ட மனமேலும் நெருப்பில் அர்ப்பணிக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. So others, சில பேர் இருக்காங்க ஒருத்தரை பத்தியா எல்லாம் சொல்லியிருக்காங்க. Others who are interested in achieving self-realization through control of the mind and senses offer the functions of all the senses and of the life breath as oblation to the fire. யாரு இவாள சொல்லியிருக்காங்க? இது தபஸ்வி, இந்த இதுல இருப்பாங்க இல்லையா, என்னது மெடிடேஷன் பண்ணுவாங்களே, அவங்கள பத்தி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்க, who are interested in achieving self realization, அவங்க வந்து பிரம்மன் அடையறதுக்கு பாக்குறாங்க. எப்படி? through the control of mind, மைண்ட கண்ட்ரோல் பண்ணி சென்சஸையும் கண்ட்ரோல் பண்றாங்க. டெஃபினட்டா இந்த இதெல்லாம் நம்ம பிக்சர் எல்லாம் பார்க்கலாம். எல்லாம் இந்த இது எறும்பு புத்தல் எல்லாம் அப்படி ஆயிருக்கும். அவங்களுக்கு அதெல்லாம் ரியலைஸ் பண்ணாம இப்படி தியானத்துல இருக்காங்க அப்படின்னு. சோ அவங்க வந்து ஆஃபர் த ஃபங்க்ஷன் ஆஃப் ஆல் த சென்ஸ். அவங்களுடைய என்னெல்லாம் சென்ஸ், காதல கேட்கிற சென்ஸ், டேஸ்ட், இது எல்லாமே அவங்க வந்து சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. எதுக்கு? அண்ட் ஆஃப் த லைஃப் பிரெத், and of the life breath as only the breathing matram, அது என்னதுக்கு? as an oblation into the fire of the control mind. the control mind வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு only அந்த மூச்சு மாத்திரம் வெச்சிருந்து பாக்கி எல்லாம் அவங்க வந்து இது என்னது, they have sacrificed everything. அவ சாப்பாடு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். they will be just in the இந்த மோட்ல இருப்பாங்க, transcendental மோட்ல இருப்பாங்க. சோ அவளை பத்தி சொல்லிடுச்சு. 4.28 படிங்க மாதாஜி. நெக்ஸ்ட். द्रव्यज्ञस्तपो यज्ञ योग यज्ञ सदा परे स्वाध्याय ज्ञान यज्ञ च यदय संसिदव्रताः. தவங்களில் தமது உடைமைகள் எல்லாவற்றையும் தியாகம் செய்வதால் ஞான ஒளி பெற்ற சிலர் கடும் விரதங்களை கொண்ட அஷ்டாங்க யோக பயிற்சியை பயில்கின்றனர். மற்றும் சிலர் உன்னத ஞானத்தை இலட்சியமாக கொண்டு வேதங்களை கற்றறிகின்றனர். சில பேர் என்ன பண்றாங்க, அஷ்டாங்க யோகா, யோகா பயிற்சி எல்லாம் பண்ணி அந்த மாதிரி பகவான் வந்து சரணடைய பாக்குறாங்க. having accepted strict vows. இது அது ஒன்னும் இது இல்லை. இப்ப யோகா கிளாஸ் எல்லாம் நடத்துறாங்களே, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அந்த அஷ்டாங்க யோகா எல்லாம் பயிற்சி பண்ணணும். எல்லாம் அவங்களுக்கு எல்லாமே எக்ஸ்டர்னல் சென்ஸ், இன்டர்னல் எல்லாமே அவங்க வந்து அந்த இதுல வச்சிருப்பாங்க, என்னது கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. அதெல்லாம் 6th சாப்டர்ல பார்க்கலாம். சோ அவங்க வந்து ஸ்ட்ரிக்ட் வோஸ். சம் பிகம் என்லைட்டன்ட் பை சாக்ரிஃபைசிங் தியர் பொசிஷன். ஒண்ணுமே அவங்களுக்கு ஒரு இது இருக்காது. பொசிஷன்ஸ்னாக்கா என்னது, ரொம்ப மினிமம் வோஸ் தான் வச்சிருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒன்னும் ஒரு வீடு இருக்காது, ஒரு இது இருக்காது. எல்லாம் சுவாமிஜி மாதிரி இருப்பாங்க. அண்ட் அதர்ஸ் அப்புறம் இன்னும் வேறு சில பேர் எப்படி இருப்பாங்க, பை பெர்ஃபார்மிங் சிவியர் ஆஸ்டாரிட்டிஸ், ரொம்ப கடுமையான தவம் எல்லாம் வந்து பை பிராக்டிசிங் த யோகா ஆஃப் 8-fold mysticism. அதுதான் அஷ்டாங்க யோகா. அண்ட் பை ஸ்டடிங் வேதாஸ். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேதாஸ் எல்லாம் படிச்சுட்டு அதுல இதுல அட்வான்ஸ் பண்றாங்க. டிரான்செண்டன்ட் பகவான் நினைச்சுட்டு அந்த இதுல வந்து வேதம்னா இது எல்லாம் ஸ்பிரிச்சுவல் ஸ்டடிஸ் எல்லாம் படிப்பாங்க. சோ பலவித மக்கள் இருக்காங்க, பலவித டிவோட்டிஸ் இருக்காங்க. எப்படி பகவான் அடையறதுக்கு அந்த அகர்மீஸ் அந்த வாழ எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு காட்டுறதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் ஒவ்வொன்னா காட்டுறாங்க. அடுத்த 29. நெக்ஸ்ட் கிருஷ்ணா. யாரு நெக்ஸ்ட்? ஜெயலட்சுமி படிக்கிற மாதாஜி. அபானே ஜுக்பதி பிராணம் பிராணே பானம் ததாபரே பிராணாபான கதி ருத்வா பிராணாயாம பராயணாக அபரே நியதஹாராக பிராணான் பிராணேஷு ஜுக்பதி. லயிப்பில் இருப்பதற்காக சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சிகளில் ஈடுபாடு கொண்டவர்களும் உண்டு. இவர்கள் உட்சுவாசத்தில் வெளி சுவாசத்தின் இயக்கத்தையும் வெளி சுவாசத்தில் உட்சுவாசத்தின் இயக்கத்தையும் நிறுத்தும் முறையை பயின்று சுவாசத்தை முழுமையாக அடக்கி லயிப்பில் ஈடுபடுகின்றனர். இவர்களில் சிலர் உணவு கட்டுப்பாடுகளை மேற்கொண்டு வெளி சுவாசத்தை அதிலேயே யாகமாக அர்ப்பணிக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது வந்து அஷ்டாங்க யோகாவோட அந்த மிஸ்டேக். அவ வந்து என்னது, அந்த பிரெத் கண்ட்ரோல். எப்படி நம்ம சுவாசம் நல்லா உள்ள இழுத்து அதை அப்படி கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பூரக் அப்படின்னாக்க அப்படி பண்ணி இழுத்துப்பாங்க.
அவரை நிறைய நேரம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அந்த மூச்சு அப்படியே உள்ள இழுது. அப்புறம் வந்து ரேச்சக் அது வந்து இப்படியே விடுவாங்க. அந்த சுவாசத்தை விட்டுட்டு அப்புறம் கும்பகரேஷனே எனக்கு ஒண்ணுமே இருக்காது, உள்ள காத்தே இருக்காது, அப்படியே கொஞ்ச நேரம் இருப்பாங்க. இதெல்லாம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. பகவான் அடையறதுக்கு வேண்டி இந்த மாதிரி செயலம் பண்ணுவாங்க. ஸ்டில் அதர்ஸ் who are inclined in the process of breath restraint. இது கண்ட்ரோல் பண்றது என்னது, நம்ம பிரெத் நம்ம மூச்சையே கண்ட்ரோல் பண்ணி டு ரிமைன் இன் டிரான்ஸ். அவங்களுக்கு தெரியவே தெரியாது அவங்க என்ன பண்றாங்க, நல்லா அது பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி டிரான்ஸ்ல இருந்தது அந்த உலகத்துல பகவானோட அந்த இதுல பண்ணிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு என்ன நடக்கிறது என்ன இருக்குன்னு தெரியாது. Practice by offering the moment of outgoing breath into the incoming and the incoming breath into the outgoing. அதான் மூச்சு இழுக்கிறதும் விடுறதும் அது ஹோல்ட் பண்றதும் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்லா பயிற்சி பெற்று அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனா எல்லாம் அந்த டிரான்ஸ்ல பண்ணுவாங்க, எல்லாம் பகவானோட அந்த இது என்னது டிரான்சென்டென்டல் மோட்ல பண்ணிட்டு இருப்பாங்க. And thus at last remain in trance, stopping all breathing. அப்புறம் ஃபைனலி ஃபுல் பிரீத் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. Others இன்னும் வேறு சில பேர் என்ன பண்ணுவாங்க, curtailing the eating process. சாப்பாடு எல்லாம் ஒண்ணுமே சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப இது மினிமம் மோஸ்ட் சாப்பிட்டுதான், சாப்பாட்டுக்கு வேண்டி சாப்பிடவே மாட்டாங்க. இன்னும் அந்த டைம் ஒரு இது சாப்பிடணும் அவ்வளவுதான், அந்த மாதிரி இருப்பாங்க. ஈட்டிங் ப்ராசஸ் கண்ட்ரோல்டா இருப்பாங்க. ஆஃபர் த அவுட் கோயிங் பிரெத் இன்டு இட் செல்ஃப் ஆஸ் அ சாக்ரிஃபைஸ். இந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. எல்லாம் அக்கர்மஸ் எக்ஸாம்பிள் தான். ஓகே, வெரைட்டிஸ் ஆஃப் சாக்ரிஃபைசஸ் which lead to transcendental knowledge are explained. இதுல 25 ல இருந்து 29 வரைக்கும் நம்ம இப்ப பார்த்தோம். அதோட நட்ஷல் இப்ப வந்து சம்மரி மாதிரி பார்த்தோம். இப்ப டெமிகாட் வர்ஷிப் 4.25 டெமிகாட் எப்படி வர்ஷிப் பண்றாங்க பார்த்தோம். சாக்ரிஃபைசஸ் இன்டு பிரம்மன், அதேதான் வர்ஷிப் வந்து இப்படி பகவானுக்கு வந்து டெமிகாடுக்கு வர்ஷிப் பண்ணும்போது பிரம்மன் வந்து அடையிறது எப்படி அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் ஹியரிங் ப்ராசஸ் அண்ட் சென்சஸ் இந்த ஃபயர் ஆஃப் மென்டல் கண்ட்ரோல், இந்த அன்அடல்ட்ரேட் பிரம்மச்சாரிஸ். இந்த சொன்னேன் அந்த இதுல ஆசிரமத்துல இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி மென்டலா கண்ட்ரோல் பண்ணிட்டு சென்சஸையும் கண்ட்ரோல் பண்ணி ஹியரிங் ப்ராசஸ், ஏன்னா பகவானோட நாமத்தை கேட்டுக்கிட்டு எப்படி சென்சஸ் கண்ட்ரோல் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்தோம். ஆப்ஜெக்ட் ஆஃப் சென்சஸ் இந்த ஃபயர் ஆஃப் சென்சஸ் ரிலேட்டட் கிரகஸ்தாஸ், நம்ம கிரகஸ்தாஸ் உள்ளவா வந்து அவன் எப்படி அந்த கண்ட்ரோல் என்னது எக்ஸ்பிளைன் பண்ணாலே மாதாஜி அந்த படிச்சாலே சென்சஸ் நம்மளோட வந்து அது என்ன அந்த வேர்டு மாதாஜி அந்த இதுல உங்க புக்ல போட்டிருந்தது நீ படிச்சாலே அதுதான் ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் சென்சஸ் இந்த ஃபயர் ஆஃப் சென்சஸ். எனக்கு இங்கிலீஷ் புலனுகர்ச்சியை வந்து புலன்களுக்கு இந்த புலன் எனும் நெருப்பில் இடுவது அப்படிங்கிற அந்த மாதிரி அர்த்தத்துல இருக்கு. அடுத்தது 5th என்ன பார்த்தோம், அஷ்டாங்க யோகா. பதஞ்சலி யோகா சிஸ்டம் அது வந்து ரொம்ப ஃபேமஸ். பதஞ்சலி தான் அவர் ஒரு ரிஷியோட பேரு பதஞ்சலி. அவர் வந்து அந்த யோகா வந்து இது கண்டுபிடிச்சு வந்து பண்ணினார். அது வந்து 4.27 offers the function of all senses and of the light breath as oblation into the fire of the control mind. என்ன இருக்கு எல்லாமே நம்மளோட எல்லா இச்சை ஆசை இது எல்லாமே நம்மளோட சென்சஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணி ஒன்லி இந்த இது மாத்திரம் மூச்சு மாத்திரம் நம்ம மைண்ட் கண்ட்ரோல் பண்ணி they are doing all that. அது அப்படிதான் அது ஆக்சுவலி யோகா சிஸ்டம் has to be like that. அது அஷ்டாங்க யோகான்னு சொல்லிட்டு அதுக்கு பேரு. அப்புறம் கோல் என்னது, அவரோட எல்லாம் என்ன எய்ம் என்னது, merging into existence of absolute அப்படின்னா வந்து பகவான் போயிட்டு சேரணும், அதுக்கு வேண்டிதான் எல்லாரும் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. அப்புறம் சேரிட்டினா தானம் எப்படி கொடுக்குறாங்க, திரவியமய யஜ்ஞா ஸ்டடி எக்ஸாம்பிள்ஸ் சேரிட்டபிள் இன்ஸ்டியூட் இது போடவே இல்லையே இதுல 4.28 நம்ம படிக்கும்போது அதுல கொடுக்கல. அதான் சாக்ரிஃபைசிங் தேர் பொசஷன், அதான் தானம் எல்லாமே இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு they keep only the minimum, ரொம்ப கம்மியா வச்சிருப்பாங்க. அதான் சேரிட்டபிள் இன்ஸ்டிடியூஷன் எல்லாம் நிறைய கொடுப்பாங்க, ஓல்டேஜ் ஹோம்ஸ்க்கு எல்லாம் கொடுப்பாங்க. அப்புறம் ஆஸ்டாரிட்டி எப்படி நம்ம வந்து இதான் பூஜை எல்லாம் பண்ணிட்டு நம்ம காலையில இருந்து குளிச்சு வெளியில உட்புறமும் நல்ல இதா இருக்கணும், கிளீனா இருக்கணும், வெளிப்புறமும் நல்லா கிளீனா வச்சுட்டு ஆஸ்டியர் லைஃப் லீட் பண்றவங்க. தப்போமய யஜ்ஞா எக்ஸாம்பிள் சாத்துர்மாசியா சந்திராயணம் இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலா கொடுத்துருக்கு. அந்த ஸ்லோகம் இருக்கும். நம்ம இந்த லெவலுக்கு இவ்வளவுதான் படிக்கவே வேண்டாம். ஈவன் 4th லெவல் வரைக்கும் கூட நம்ம இதெல்லாம் படிக்கல. அப்படி இது எதுக்கு அதை போட்டிருக்காங்க தெரியல. ஸோ மேலோட்டமா நம்ம படிச்சுன்னு போகலாம். அப்புறம் யோக யஜ்ஞா சாக்ரிஃபைஸ் ஃபார் சர்டன் பெர்ஃபெக்ஷன் இன் மெட்டீரியல் வேர்ல்ட். நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட் இருக்கிறதே மெட்டீரியல் வேர்ல்ட்ல தானே இருக்கும். அதுல நம்ம வந்து ஏதோ ஒண்ணு அடையறதுக்கு வேண்டி நம்ம என்னெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்றோம், என்னெல்லாம் யாகம் பண்றோம் அப்படி. எக்ஸாம்பிள் பதஞ்சலி சிஸ்டம் ஃபார் merging into existence into the absolute. பதஞ்சலி யோகா சிஸ்டம் என்னது, அதான் அஷ்டாங்க யோகா. அது என்னத்துக்கு ஒன்றி அந்த என்னது அந்த யோகா பண்ணும்போது எப்படி இருக்கும்னாக்கா நம்ம எக்ஸசைஸ் பண்ணோம், பாடி எக்ஸசைஸ்னு இல்லை, அந்த மாதிரி ஒன்றி பகவானை நினைச்சுட்டு நம்ம ஐக்கியமாயி அந்த மாதிரி மீன்ஸ் நினைப்புல, நாட் பிசிக்கலி ஐக்கியமாகல, நினைப்புல பகவானுடைய நினைப்புல நம்ம ஐக்கியமாகும்.
அப்புறம் ஹத யோகா சிஸ்டம், அஷ்டாங்க யோகா ஃபார் பர்டிகுலர் பர்ஃபெக்ஷன். ஒரு பர்ஃபெக்ஷன் பண்றதுக்கு இந்த மாதிரி யோகா தான் சொல்லி கொடுக்குறாங்க, பண்றாங்க. அப்புறம் ஹோலி பில்கிரிமேஜ், நிறைய பேர் ஒரு க்ஷேத்ராடனம் அப்படி போறாங்க இல்லையா, அந்த மாதிரி போயிட்டு கூடி புண்ணியம் அந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்கிறாங்க. அப்புறம் 9th வந்து ஸ்டடி ஆஃப் ஸ்கிரிப்சர்ஸ். அது ஒரு ஒன் ஆஃப் த, இப்ப நம்ம பண்றது பகவத்கீதா படிக்கிறது என்னது, வியர் ஆல்சோ இந்த ஆஸ்ட்ரியர் லைஃப் தான். நம்மளும் இந்த வந்து ஸ்கிரிப்சரல் இதெல்லாம் படிக்கிறதுனால இந்த பாதையில தான் இருக்கும், என்னது பகவான் அடையறதுக்குள்ள பாதையில தான் நம்ம இருக்கோம். ஆனா நம்ம பேசிக் லெவல்ல இருக்கோம், நம்ம முன்னாடி போனோம். ஓகே, நம்ம வந்தாயிடுச்சு அந்த ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ். ஸோ சுவாத்தியாய யஜ்ஞம் அப்படின்னா நானே நமக்கு வேண்டி படிச்சுக்கிறோம். இப்ப நம்ம பகவத்கீதால உங்க கூட சேர்ந்து நானும் படிக்கிறேன், எங்க கூட சேர்ந்து நீங்களும் படிக்கிறீங்க இல்லையா, நம்மளே எல்லாம் செல்ஃப் ஸ்டடி பண்ணிக்கிறோம். அப்ப இதுல என்னெல்லாம் வருது, உபனிஷத் படிக்கிறாங்க, வேதாந்த சூத்ராஸ் ஆர் த சாங்கிய பிலாசபி, ஹத யோகா அண்ட் பிராணாயாமம். இது சும்மா ஒரு நட்சலா எல்லா பேர்லாம் கொடுத்துருக்கு, நம்ம இவ்வளவு டீட்டெயில் அது பார்க்க வேண்டாம். ஓகே, ஒர்க்கிங் ஆன் ஒன்ஸ் ஓன் அக்கௌண்ட் அண்ட் ஒர்க்கிங் ஆன் காட்ஸ் அக்கௌண்ட். நமக்கு வேண்டி வேலை பண்றதும் அண்ட் பகவானுக்கு வேண்டி வேலை பண்றதும் என்ன டிஃபரன்ஸ்? எக்ஸாம்பிள், கேஷியர், ஒரு பேங்க்ல கேஷியர் இருக்காங்கன்னாக்கா, he receives issues lakhs on behalf of bank. அவர் கையில் நிறைய பணம் இருக்கும், ஆனா ஒரு பைசாவது அவரோட எடுத்து வச்சுக்க முடியுமா? முடியாது. அவரோட தொழில் கேஷியரா இருக்காரு பேங்க்ல, அவர் வந்து அந்த மாதிரி நிறைய பணத்துல அவர் டீல் பண்றாரு, ஆனா அவரோடன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே இல்லை. So the moment he steals a penny, he is arrested. அதெல்லாம் இருக்கே, இப்ப எல்லாமே என்னோட நினைக்க முடியுமா? அதே சரி, ஒரு காசு நான் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னாக்கா அந்த அக்கௌண்ட்ல தட்டி தடுமாறி அப்புறம் இதுதான் ஜெயில் தான் ஆயிடும் இல்லையா, அந்த மாதிரி. சோ எதுவுமே நம்மளோட இல்ல. இப்ப நம்ம அது கேஷியர் வேலை தான். இப்ப நம்ம இதுலயும் நம்ம அதுதான் டேக் அவே மெசேஜ்னா, நமக்கு கிடைச்சிருக்கிறது எல்லாமே பகவான் கொடுத்ததுதான், என்னோடுங்கிறது ஒண்ணுமே கிடையாது அப்படி நினைச்சு. சோல்ஜர் கில்லிங் பீப்புள் இன் ஆர்மி இஸ் அவார்டட் பரம்வீர் சக்ரா. அவர் வந்து கில் பண்றார், இந்த இதுல ஆர்மில வேறு மனுஷரை கில் பண்றார். சோ ஹி சப்போஸ் டு பி இதுலயே ஹேண்ட் கஃப் பண்ணி அவர் ஜெயில் தானே போடணும். இல்ல, அவர் என்ன பண்றாரு, நம்ம நாட்டுக்கு வேண்டி உழைச்சு அவரோட டியூட்டி பண்றாரு. அந்த டியூட்டில வந்து ஒரு ஆளை கொள்றாருனாக்கா, அந்த எனிமையை கொள்றாருன்னா அவருக்கு பரம்பீர் சக்கராவே கொடுக்குறாரு, நல்ல ஒரு ரெகக்னிஷன் கொடுக்குறாங்க. when he kills neighbor he is arrested. பட் அதே ஆளு வீட்டுல பக்கத்துல உள்ள நான் தான் அந்த இனிமேல் கொண்டேன், அப்ப ஒன்னையும் கொல்லலாம் சொல்லிட்டு நெய்பரை கொன்னா என்ன ஆகும்? அரெஸ்ட் தான். மாதாஜி அன்னைக்கு அப்ப எக்ஸாம்பிள் சொன்னீங்க, அதுதான். சோ அவர் டியூட்டின்னு சொல்லிட்டு பண்ணும்போது it is been recognized as and பரம்பீர் சக்கரன்னா அது இதுன்னு சொல்றாங்க. அப்புறம் அதே போல அடுத்த எக்ஸாம்பிள் என்ன, அர்ஜுனா ஃபைட்டிங் ஃபார் தர்ம யுத்தா. அர்ஜுனா எதுக்கு வேண்டி பண்றார்? எனக்கு லாபம் வரணும் அந்த மாதிரி எண்ணத்துல இல்லை, பகவான் சொல்லியாச்சு இது வந்து தர்ம யுத்தம், நீ பண்ணியே தேடானு. சோ ஆன் பிஹாஃப் ஆஃப் காட் he does that, தர்ம யுத்தம் பண்றார். துரியோதனா ஃபைட்டிங் ஃபார் his own selfish plan. எனக்கு ராஜ்யம் நான் கொடுக்க மாட்டேன், நான் தான் எல்லாம் ஆள போறேன், சண்டை போடணுமா சரி சண்டை போட்டு நான் வந்து இருந்தாலும் நான் கொடுக்க மாட்டேன், ஐ வில் ரூல் த கிங். அப்ப ஒரு செல்ஃபிஷ் பிளான் இருந்தது. ஆனா அர்ஜுனனோட அந்த மாதிரி இருக்கு. அடுத்தது லாஸ்ட் கொடுத்தது அன்பைண்டிங் அண்ட் பைண்டிங் ஸ்பூல் ஆஃப் அ டேப் ரெக்கார்டர். இது என்ன எனக்கு புரியல. அன்பைண்டிங் அண்ட் பைண்டிங் ஸ்பூல் ஆஃப் அ டேப் ரெக்கார்டர், அது என்னது தெரியல. ஐ டோன்ட் நோ திஸ் எக்ஸாம்பிள், ஐ டோன்ட் நோ. நம்ம முன்னாடி டேப் ரெக்கார்டர் எல்லாம் வந்துன்றது இல்லையா, அதுல வந்து டேப் சிக்கன் கொடுத்தா என்ன பண்ணுவோம், திரும்பி அந்த பென்சில போட்டு டீ சுத்துவோமே. சோ அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் தெரியல, காடோட இது தெரியல. சோ திஸ் ஐ டோன்ட் நோ. ஓகே, இது நான் வேணா கேட்டு சொல்றேன், அந்த எக்ஸாம்பிள் ஏன் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்னது, மெட்டீரியல் லூட். இப்ப வந்து ஹாப்பினஸ் வித்வுட் சாக்ரிஃபைஸ். இப்ப நம்ம வந்து ஒரு யாகம் பண்றோம், யஜ்ஞம் பண்றோம், அதுல வந்து தப்பா லார்ட் பிரம்மா ஒரு நிமிஷம் இல்லைன்னா கொடுத்துருக்காங்க. ஆல் சாக்ரிஃபைசஸ் மஸ்ட் பி பெர்ஃபார்ம் வித் த நாலேஜ் ஆஃப் தியர் பர்பஸ். ஒரு சாக்ரிஃபைஸ் பண்றோம், ஒரு யஜ்ஞம் பண்றோம்னா அது என்ன பர்பஸ், அது என்ன, நம்ம என்ன பண்றோம் புரிஞ்சுட்டு பண்ணணும். அது தெரியாம பண்ணோம்னா என்ன ஆகும், சின்ஃபுல் லைஃப், மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ், இக்னோரன்ஸ், சின்ஃபுல் லைஃப். மெட்டீரியலா நம்ம வந்து அதுல வந்து பந்தப்படுத்திக்க கூடாது. பகவான் நினைச்சு நம்ம யாகம் யஜ்ஞம் பண்ணோம், இதனால நமக்கு என்ன பலன் வரும்னு சொல்லிட்டு பண்ணக்கூடாது. அதுதான் வந்து டேக் அவே மெசேஜ். ஓகே, நெக்ஸ்ட் போலாம். 30 என்ன இருக்கு, 12. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் யாரு? எம் கல்பனா மாதாஜி. படிங்கோ மாதாஜி. எம் கல்பனா. சர்வே அப்யதே சர்வே அப்யதே யஜ்ஞபீதோ யஜ்ஞசாபித கல்மஷஹ யஜ்ஞசி சம்பத்ருத இஷ்டாமிருத புஜோ யாந்தி பிரம்மஹ சானதனம். பொருள்: யாகத்தின் பொருளை அறிந்து செயல்படும் இவர்கள் அனைவரும் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மை பெற்று இத்தகைய யாகங்களின் பலன்களை அமுதமாகி பருகை பரமான நித்திய நிலையை நோக்கி முன்னேறுகின்றனர்.
சோ இந்த மாதிரி யாரெல்லாம் இந்த மாதிரி யஜ்ஞா பண்றாளோ, பூஜை பனஸ்கரம் இதெல்லாம் பண்றோம் இல்லையா, யஜ்ஞா பண்றோம், ஆனா புரிஞ்சுண்டு all these performers who know the meaning of sacrifice become cleansed of sinful reaction. உங்களுக்கு வந்து பாவ செயல்ல இது வராது. நிறைய யஜ்ஞா பண்றாங்க இல்லையா, சோ அதனால இப்போ பாவ செயல், ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த யஜ்ஞா பண்ணணும், எப்படி பண்ணணும்னு ஸ்கிரிப்சர்ல கொடுத்துருக்கு, அது போல பண்றாங்க. சோ they are not doing of their own accord. அவங்க எனக்கு தோணிது நான் அந்த மாதிரி பண்ண, அந்த மாதிரி கிடையாது. இந்த மாதிரி சிஸ்டம் கொடுத்துருக்கு, யஜ்ஞால இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து தெரிஞ்சுட்டு பண்றாங்க, புரிஞ்சுட்டு பண்றாங்க. அதனால அவங்க வந்து there is no sinful reaction. இந்த பாவ செயல்ல அவங்க வந்து அதுல வரது இல்லை. And having tasted the nectar of the results of sacrifice, they advance towards the supreme eternal atmosphere. And அவங்களோட இந்த மாதிரி யஜ்ஞா பண்றதுல அவங்களுக்கு இதுவும் தெரியும், அதோட ரிசல்ட் என்ன வருதுன்னு தெரியும், அவங்களுக்கு அனுபவிக்கிறாங்க. சோ அதனால அவங்க வந்து சுப்ரீம் பகவானோட இந்த டிரான்சென்டென்டல் லெவலுக்கே அவங்க வந்து படிப்படியா மேல போயிடுறாங்க. they advance towards the supreme eternal atmosphere. அந்த மாதிரி பண்றவங்க யாகம் யஜ்ஞம் பண்ணிட்டு புரிஞ்சுட்டு பண்றவங்களுக்கு பாவ செயல்ல இருந்து விடுதலை ஆகி அவங்க வந்து மேலுலகத்துக்கு பகவானோட போறாங்க. ஓகே, நெக்ஸ்ட் படிங்க மாதாஜி. யார் நெக்ஸ்ட்? மாதாஜி, நான் மாதாஜி. நாயம் லோகோ அசத்ய யஜ்ஞஸ்ய குதோ அன்யக குருசத்தம. குரு வம்சத்தில் சிறந்தவனே, எவரும் யாகங்களின்றி இவ்வுலகிலோ இவ்வாழ்விலோ மகிழ்ச்சியுடன் வாழ முடியாது. மறு உலகை பற்றி என்ன கூற முடியும்? சின்ன ஸ்லோகா தான். Oh, best of Kuru dynasty, Arjunan பத்தி சொல்றார். Without sacrifice one can never live happily on this planet or in this world. யாகம் யஜ்ஞம்ல பண்ணாம, பூஜை இந்த மாதிரி பண்ணாம யாருமே சந்தோஷமா இருக்க முடியாது இந்த உலகத்துல. அடுத்த ஜென்மத்தை பத்தி கேட்கவே வேண்டாம். இந்த ஜென்மத்தையும் நம்ம வந்து சந்தோஷமா, டெஃபினட்டா நெக்ஸ்ட் ஜென்மத்தையும் நம்ம சந்தோஷம் இருக்க போறது. சோ யார் தான் அந்த சந்தோஷமா இருக்க முடியும்? நம்ம வந்து we have to perform all this. ஓகே, கர்மீஸ பத்தி இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப நிறைய கர்மீஸ பத்தி தான். அடுத்தது யாரு? நந்தா மாதாஜி. ஏவம் பஹுவிதா யஜ்ஞா விததா பிரம்மணோ முகே கர்மஜான் வித்திஜான் சர்வான் ஏவம் ஞாத்வா விமுக்ஷ்யசே. பலதரப்பட்ட இந்த யாகங்கள் அனைத்தும் வேதங்களில் அங்கீகரிக்கப்பட்டவை. இவை பல்வேறு விதமான செயல்களிலிருந்து பிறந்தவை. இவற்றை இவ்விதமாக அறிவதால் நீ முக்தி அடைவாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த மாதிரி யாகம் பண்றா யாரு? இதான் நான் சொன்னேன், கர்மீஸ பத்தி தான் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து அவங்களுக்கு ரெடி பண்றாங்க, அதோட பலன் இருக்கும். இருந்தாலும் ஸ்கிரிப்சர்ல கொடுத்திருக்கு, வேதால கொடுத்திருக்கு, அது போல பண்றாங்க. So all these different types of sacrifice are approved by Vedas. வேதாஸ்ல கொடுத்ததுனாலதான் அவங்க பண்றாங்க, அது அப்ரூவ் ஆயிருக்கு. And all of them are born of different types of work. நிறைய வேலை, நிறைய அதோட பிரதிபலனும் கிடைக்கும், நிறைய different types of யஜ்ஞாஸ் இருக்கும் அந்த மாதிரி. So knowing them as such, நல்லா புரிஞ்சுட்டு அதை நல்லா புரிஞ்சு பண்ணும்போது என்ன ஆகும்? You will become liberated. எதுக்கு பண்றோம், ஏது பண்றோம், நம்ம என்ன பண்றோம் புரிஞ்சுட்டு அறிஞ்சுட்டு பண்ணணும். அந்த மாதிரி இது அந்த மாதிரி யஜ்ஞம் பண்ணும்போது என்னது? They get liberated. அவங்களுக்கு முக்தி நிச்சயம். ஓகே, அடுத்த 33 எடுங்க மாதாஜி. நெக்ஸ்ட் தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்டேன சேவையா. இது ஒரு தத்வித்தி பிரணிபாதேன பரிப்ரஷ்னேன சேவையா உபதேஷ்யந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. மாதாஜி நீங்க 34 எடுத்துட்டாலே. 33 படிக்கணும் மாதாஜி. 33 படிக்கணும். 33 சரி சரி சரி. ஸ்ரேயான் திரவ்யமயா யஜ்ஞாத் ஞான யஜ்ஞ பரந்தப சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்யதே. எதிரிகளை தவிக்க செய்பவனே, ஞான யாகம் பொருட்களை யாகம் செய்வதை விட சிறந்தது. பிரிதாவின் மகனே, அது மட்டுமின்றி எல்லா செயல்களின் யாகமும் தெய்வீக ஞானத்திலேயே முற்று பெறுகின்றன. So chastiser of enemy, that is enemy எல்லாம் கொல்ல போறியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். The sacrifice performed in knowledge is better than more sacrifice of material possession. இந்த knowledge என்ன knowledgeல நம்ம வந்து பகவானுக்கு வேண்டி பண்றோம், அந்த knowledgeல ஸ்கிரிப்சர்ல கொடுத்திருக்கு, அதனால நான் பண்றேன், அதோட பலனை எதிர்பார்த்து பண்ணல, ஸ்கிரிப்சர்ல கொடுத்திருக்கு நான் பண்றேன், அந்த மாதிரி பண்றது இஸ் பெட்டர்
அந்த மாதிரி பண்றது எனி டைம் பெட்டர் தேன் மியர் சாக்ரிஃபைஸ் ஃபார் மெட்டீரியல் பொசிஷன். எனக்கு இது வேணும் அது வேணும் நினைச்சுட்டு நம்ம பண்றது அவ்வளவா சரியில்லை. பண்ணினா கிடைக்கும் உங்களுக்கு, ஆனா அது சரியில்லை. நம்ம பகவானை நினைச்சுட்டு இந்த மாதிரி எழுதியிருக்கு, ஸ்கிரிப்சர்ல எழுதியிருக்கு, நம்ம பண்றோம். வழக்கேற்றது நான் சொன்னேன், காலையில வழக்கேற்றது, சாயந்தரம் வழக்கேற்றது, இதெல்லாம் நம்ம இதுல கொடுத்துருக்கு. அப்ப நம்ம பண்றோம். வழக்கேத்தினா போல என்ன வருமோ அதெல்லாம் எதிர்பார்க்காம நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். சோ நம்ம மெட்டீரியல் போதே அதனால எனக்கு ஏதாவது லாபம் வருமா அதை எதிர்பார்த்து பண்றதை விட எதிர்பார்க்காம நம்ம ஒரு நாலேஜ் கொடுத்திருக்கு ஸ்கிரிப்சர்ல நம்ம பண்றோம். அந்த மாதிரி எண்ணத்தை நம்ம பண்றோம். After all, O son of Gita, all sacrifice of work culminate in transcendental knowledge. நீ தெரிஞ்சுட்டு பண்ணாலும் சரி, எனக்கு ஒரு லாபம் வரணும்னு நினைச்சு பண்ணாலும் சரி, இல்ல ஸ்கிரிப்சர்ல கொடுத்துன்னு சரி, அந்த மாதிரி பண்ணாலும் சரி, எல்லாம் ஒரே டிரான்சென்டென்டல் நாலேஜ்ல தான் போறது. இருந்தாலும் அவர் வந்து வேறுபடுத்தி காட்டுறார். நீ உனக்கு வேண்டி நினைச்சு பண்றதை விட கிடைக்கும், அதோட லாபம் கிடைக்கும். அதை விட பகவானை நினைச்சு ஸ்கிரிப்சர்ல கொடுத்துருக்கு, அது பண்றது பெட்டர். ஓகே, இப்போ இது வந்து கன்க்ளூஷன். இந்த 5th சாப்டர் செக்ஷனோட கன்க்ளூஷன் என்னது படிச்சோம் இது வரைக்கும்? ஹவு டு அச்சீவ் டிரான்சென்டென்டல் நாலேஜ். பகவானோட தியானத்துல நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணி போகுது. அப்புறம் த ஃப்ரூட் ஆஃப் டிரான்சென்டென்டல் நாலேஜ். நம்ம அந்த இது ஆழ்வு அந்த இது நிலைக்கு போனப்பறம் அதனால நமக்கு என்ன லாபம், அதனால நமக்கு என்ன வரும், அதோட என்ன ரியாக்ஷன் வரும். அப்புறம் who can successfully achieve transcendental knowledge. யாரு வந்து இந்த மாதிரி transcendental knowledge லெவலுக்கு யாரு போக முடியும் அந்த மாதிரி. அப்புறம் the symptoms of one who has successfully applied. யாரு அந்த லெவலுக்கு போய் பகவானோட இடத்துல ஐக்கியமாயிருக்காங்க அதை பத்தி பார்த்தோம். அப்புறம் transcendental knowledge to work. நம்ம வேலை பண்றதும் எப்படி transcendental knowledge மாத்தணும், எது பண்ணாலும் பகவானை மென்ஷன் பண்ணும்போது அது அந்த லெவல்ல இன் கன்க்ளூஷன். சோ இது வரைக்கும் 34 to 42 இதுதான் பார்த்தோம். இனிமேல் பார்க்க போறோமா 30? இது இனிமேல் பார்க்க போறோம். ஓகே, இதுல இங்கே கொடுத்துருக்கோம். ஓகே, திஸ் இஸ் தி கன்க்ளூஷன், லாஸ்ட் 5th செக்ஷன். இனிமேல் இதெல்லாம் பார்ப்போம். எஸ் 34 அடுங்க. யார் நெக்ஸ்ட்? சாவித்ரி. படிங்க. தத்விஸ்தி பிரணிபாதேன பரே பிரஸ்னேன சேவையாம் உபதேசந்தி ஆன்மீக உண்மை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுக்கு முன்னாடி என்ன, யூ ஷுட் அப்ரோச் குவாலிஃபைட் பரம்பரா சிஸ்டம்ல வர அணுகணும். அந்த மாதிரி உள்வாழ்க்கை தான் நம்ம வந்து பகவத்கீதா எல்லாம் படிக்கும். வாட் எவர் ஸ்கிரிப்சர். இப்ப இங்கே என்ன எக்ஸாம் கொடுத்திருக்கு, இவரு பலராமரும் கிருஷ்ணனும் உட்கார்ந்து படிக்கிற. கிருஷ்ணர் பகவான் தான் இருந்தாலும் நம்ம அவர் வந்து ஒரு உடம்பு எடுத்துட்டு இதுல வந்ததுனால அவரும் குருகுலம் போயிட்டு அவர் தான் ஸ்கிரிப்சரே எழுதினவர். இருந்தாலும் என்ன பண்றாரு, அவரும் ஒரு குருகுலத்துல போயிட்டு படிக்கிறார். அப்ப இதெல்லாம் எக்ஸாம்பிள் நமக்கு. கிருஷ்ணரே எல்லாம் தெரிஞ்ச இது, அவரே தான் எல்லாம், வேதம்ங்கிறது அவர் தான். இருந்தாலும் அவரே ஒரு என்னது குழந்தை ரூபத்துல பிறந்து அவரும் இந்த மாதிரி படிப்படியா முன்னேறி தான் வர. அப்ப நமக்கும் அந்த மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு. So just try to learn the truth by approaching a spiritual master, inquire from him submissively. எல்லாம் எனக்கு தெரியுங்கிற எண்ணத்தை எனக்கு எப்பவுமே ஒருத்தர் போயிட்டு படிக்க போறோம்னா எனக்கு இதுவும் தெரியுமே, அதுவும் தெரியுமே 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 அந்த மாதிரி எண்ணத்துல போகக்கூடாது. ஓஹோ அப்படியா அப்படியா, நமக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் நாலேஜ கேட்டுக்கலாமே, ஓ அப்படியா, அந்த மாதிரி ஒரு சப்மிசிவா தாழ்ந்த மனதோட மனப்பான்மையோட நம்ம வந்து ஏற்றுக்கணும். inquire from him submissively and render service unto him. render service இப்ப இந்த குருகுலத்துல எல்லாம் வேலை பண்ணுவாங்க இல்லையா, அவங்க அவா வீட்லயே இருந்து சாப்பிட்டு அவங்களுக்கு எல்லாம் வீட்டு வேலை, அவங்களுக்கு கால் அமுத்தி கொடுத்து எல்லாம் விசிறி, அவருக்கு அந்த சொல்லி கொடுக்குற இவருக்கு வந்து ஆசானுக்கு வந்து விசிறி எல்லாம் விட்டு அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப சேவை பண்ணுவோம். இந்த காலத்துல அதெல்லாம் யாரோ சொல்லி கொடுக்குறாங்க, இதெல்லாம் ஆன்லைனே ஆயிடுச்சு. சோ அட்லீஸ்ட் சப்மிசிவ்லி கேட்கலாம். And the self-realized souls can impart knowledge. யாரு இந்த மாதிரி குருமார்கள்லாம் they will impart knowledge unto you because they have seen the truth. அவங்க வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வச்சு என்னெல்லாம் ஸ்கிரிப்சர்ல இருக்கு அதெல்லாம் அவங்க வந்து சொல்லி கொடுப்பாங்க. சோ நம்ம வந்து ஹம்பிளா ரொம்ப தாழ்மையோட நம்ம வந்து படிக்கணும். இது வந்து ரொம்ப ஒன் ஆஃப் தி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். எஸ் நெக்ஸ்ட் மாதாஜி. அநாதா மாதாஜி. படிங்க. यज्ञात्वा न पुनर्मोहम् एवं यास्यसि पाण्डव येन भूतान्यशेषेण த்ரக்ஷ்யஸ்யாத்மன்யதோ மயி. இவ்வாறு தன்னுணர்வடைந்த ஆத்மாவிடம் இருந்து உண்மை ஞானத்தை பெற்ற பின் நீ மீண்டும் மயக்கத்தில் விழமாட்டாய். ஏனெனில் இந்த ஞானத்தின் மூலம் எல்லா உயிரினங்களையும் பரமனின் பாகமாக, வேறு விதமாக கூறினால் என்னுடையதாக நீ காண்பாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
So having obtained real knowledge, இந்த மாதிரி ஒரு பரம்பரா சிஸ்டம்ல வந்து அவள்கிட்ட குருமார்கள்ட்ட படிக்கும் போது என்னாகும், having obtained real knowledge from the self-realized soul, you will never fall again into such illusion. என்ன illusion? எல்லாம் என்னோட இந்த மாதிரி ஏதோ இது அபாமினபிள் ஆக்ஷன் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த எது பண்ணக்கூடாதோ அந்த செயலை நம்ம வந்து திரும்பி பண்ணி அதை கீழே விழ மாட்டோம். So you'll never fall again into such illusion, for by this knowledge you will see that all living beings are but part of the supreme. என்ன இந்த மாதிரி ஒரு இது வாழ்க்கையில நாலேஜ் பெற்றோம்னா என்னது, எல்லா உயிர் வாழ்கள் எல்லாமே பகவானோட அம்சங்கள் தான். இந்த மாதிரி நல்ல எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு வந்து புரிய வரும், அவளுக்கு தான் தெரிய வரும் இதெல்லாம். or in other words that they are mine. எல்லாருமே நம்மள மாதிரி தான், எல்லாரும் மிஸ் எல்லாருலயும் வந்து பரமாத்மன் இருக்கார், பகவான் எல்லாரும் ஹிருதயத்திலயும் இருக்கார். இந்த மாதிரி ஒரு எண்ணம் அவளுக்கு தெரியும். So they will learn all that on the scriptural studies. Yes, next 36 Mataji. Next yaar Mataji. Hare Krishna. Vivekananda ji Mataji. Vivekananda. Padingo. Vivekananda Prabhuji, padingo. Hare Krishna irkala. Okay, அவர் இல்லன்னா அப்புறம் நெக்ஸ்ட் யாரே மாதாஜி. மஞ்சளா மாதாஜி படிங்க. இருக்கார் விவேகானந்த வந்துட்டார். படிக்கட்டும் அவரும் படிக்கட்டும். படிங்க பிரபுஜி. அபி சேத் பாபேப்ய அபி சேத் அசி சர்வேப்ய பாபக்ருத்தமஹ சர்வம் ஞான ப்ளவேனைவ விருஜினம் சந்தரிஷ்யசி படிங்க மீனிங் படிங்க. பாவிகளில் எல்லா பெரும் பாவியாக நீ கருதப்பட்டாலும் உன்னதமான நாணப்படையில் நீ நிலை பெற்று விட்டால் உன்னால் துன்பக் கடலை கடந்துவிட முடியும். நம்ம வந்து எல்லாம் நம்மளே என்ன நினைக்கிறோம், பாவம், நான் ரொம்ப பாவம் பண்ணிருக்கேன், ரொம்ப அதான் கஷ்டப்படுறேன் அப்படிலாம் நம்ம சொல்றோம் இல்லையா. அது மாதிரி in case even if you consider to be the most sinful of all sinners, ரொம்ப பாவி, நீ பாவி அந்த மாதிரி நினைச்சாலும் என்ன ஆகுமா, when you are situated in the boat of transcendental knowledge, இந்த மாதிரி படிப்பெல்லாம் படிச்சு இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும், you will be able to cross over the ocean of miseries. இந்த இது என்னது நம்ம அலை இது என்னது சொல்லுவாங்க, சமுத்திரம், கடல், என்ன கடல் சொல்லுவோம், மிசரிஸ், துன்பக்கடல்ல இருந்து நம்ம வந்து விடுபட்டு வெளியில வந்துருவோமா. இது டிரான்செண்டென்டல் நாலேஜ்னால. இன்னும் சில பேர்ல ரொம்ப நொந்து போயிருப்பா, சில பேர் லைஃப்ல வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துப்பட்டவா, எது நடந்தாலும் ஐயோ எனக்கு மாத்திரம் ஏன் நடக்கிறது அந்த மாதிரி இருக்கிறவா இருக்கா நிறைய பேர். they are very sensitive by birth, they are very sensitive. அப்ப அவளை சொல்லி குத்தலாம் அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி நீ ரொம்ப பாவி அப்படி எப்படி நினைச்சா கூட என்னது, இந்த மாதிரி டிரான்செண்டென்டல் நாலேஜ், இந்த மாதிரி பகவானோட அறிவெல்லாம் வந்ததுன்னா நீ அந்த கடல், துன்பக்கடல்ல இருந்தே நீ வெளியில வந்து விடுவாய். அந்த மாதிரி பகவான் சொல்றப்ப இதுல நமக்கு என்ன டேக் அவே மெசேஜ், நம்ம வந்து டென்ஷனே எடுக்கக்கூடாது, என்ன வந்தாலும் அது பகவானோட செயல் நினைச்சது. we should just keep on இது ஹாப்பியா நம்ம கடந்து போயிட்டே இருப்போம். இதுவும் கடந்து போகும்னு இதுவும் கடந்து போகும் சொல்வாரு. அந்த மாதிரி ஏதாவது துன்பம் வந்தாலும் இதுவும் கடந்து போகும். 37 எடுங்கோ. வேற யாரு இப்போ சமிதோக்னி பஸ்மசாத் குருதேர்ஜுனா ஞானாக்னி சர்வ கர்மாணி பஸ்மசாத் குருதே ததா. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பு விறகை சாம்பலாக்குவதைப் போல் அர்ஜுனா, ஞான நெருப்பானது ஜட செயல்களின் விளைவுகளை எல்லாம் சாம்பலாக்கி விடுகின்றது. இப்படி வந்து அதான் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கா. எப்படி வந்து ஃபயர் வந்து இது என்ன கட்டை, அது வந்து நெருப்புல பட்டு சாம்பலா போயிடுறதோ அது போல இந்த ஞானம், நம்ம இந்த மாதிரி ஒரு ஞானம் பெற்றால் என்ன ஆகும், நம்மளோட வந்து துன்பம் எல்லாமே மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸோட என்னெல்லாம் ரியாக்ஷன் இருக்கோ, என்னெல்லாம் அதோட இது பாவ செயலோ புண்ணிய செயலோ என்ன வந்தா அது எல்லாமே பஸ்மம் ஆயிடும், எல்லாமே போயிடும், எல்லாம் பேர்ன் ஆயிடும். அதனால நீ வந்து you are blessed அந்த மாதிரி உனக்கு
அப்ப இதுல எனக்கு நமக்கு என்ன புரிஞ்சுக்கணும்னா, நம்மளும் இப்ப பகவத்கீதா படிக்கிறோம். அப்ப நமக்கு என்னெல்லாம் ஒரு பாவம் பண்ணிட்டு இருக்கோம், இப்பவும் பாவம் பண்ணிட்டு இருக்கோம், இல்ல முன்னாடி பாவம் பண்ணதெல்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிட்டு போகும். என்னது பகவத்கீதா மாத்திரம் படிக்கிறது இல்லை, நம்ம நாம ஜபமும் பண்றோம், காலையில் சீக்கிரம் என்னன்னு பகவன் மங்கள ஆர்த்தி பாக்குறோம். எவ்வளவு நம்ம பண்ணிட்டு இருக்கோமோ அப்ப நம்மளோட இது நம்ம டேக்அவே மெசேஜ். நம்ம அதனால என்ன நமக்கு பயன், இது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், அதுதான் என்னன்னாக்கா நம்மளோட பாவமும் எல்லாம் குறைஞ்சுட்டே வரும். ஏன்னா நிறைய பாவம் இருக்கு, நம்ம நிறைய யுகத்துல பண்ணிட்டே இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி ஜென்மத்துல. 38 படிங்க மாதாஜி. இது திரும்பி இந்த துர்கா மாதாஜி இல்ல, இவரு பழனிசாமி பிரபு ஏன் படிக்கிறது இல்ல நீங்க? ஆடியோ ப்ராப்ளமா? ஹரே கிருஷ்ணா. படிச்சாதான் உங்களுக்கு நல்ல ஒரு கான்பிடன்ஸ் வரும். பழனிசாமி பிரபு கேட்டு இருக்கீங்களா? ஐ திங்க் ஆடியோ ப்ராப்ளம் இருக்கலாம். ஓகே, துர்கா மாதாஜி. ஓகே மாதாஜி. நஹி ஞானேன சாத்ரசம் பவித்ரம் இஹ வித்யதே தத்ஸ்வயம் யோக சம்சித்தா காலேனாத்மனி விந்ததி. இவ்வுலகில் உன்னத ஞானத்தைப் போல சிறந்ததும் தூய்மையானதும் வேறொன்றும் இல்லை. இத்தகு ஞானமே எல்லா யோகங்களின் முற்றிய பழமாகும். பக்தி தொண்டின் பயிற்சியினால் இதனை அடைந்தவன் காலப்போக்கில் இந்த ஞானத்தை தன்னில் அனுபவிக்கிறான். ஹரே கிருஷ்ணா. டிரான்சென்டல் நாலேஜோட அப்ரிசியேஷன், அதனால படிச்சா என்ன நமக்கு இது வரும், லாபம் இல்ல, நம்ம எந்த லெவல்ல இருக்கணும். So in this world there is nothing so sublime and pure as transcendental knowledge. Transcendental knowledge னா இந்த பகவானை பத்தி படிக்கிற இந்த அறிவு நம்ம கிடைச்சிருக்கு. நம்ம இந்த அறிவு இருக்கிறதுனால தானே படிக்கிறோம் இல்லையா? நிறைய புரியாத நமக்கு அந்த அறிவு இருக்கிறதுனால தான் நம்ம புரிஞ்சு படிக்கிறோம். ஸோ இந்த நாலேஜ் இருக்கும்போது என்னது எல்லாம் there is nothing so sublime and pure. ரொம்ப இந்த நாலேஜ் இஸ் வெரி பியூர். நமக்கே அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது, நமக்கு we feel very nice இது படிக்கும்போது இல்லையா? அதுதான் such knowledge is the mature fruit of all mysteries. இதுதான் பலன். இது மாதிரி படிச்சு நமக்கு ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? அதுதான் இதோட பலனே. And one who has become accomplished in the practice of devotional service enjoys this knowledge within himself in due course of time. இது படிச்சுட்டே நான் இப்பத்த லெவல்ல உங்களுக்கு என்னன்னாக்கா எப்போ ஃப்ரைடே வருது, எப்போ சாட்டர்டே வருது, அட்டென்ட் பண்ணலாமேங்கிற ஒரு ஆர்வம் வருது இல்லையா? அப்புறம் இந்த இப்போ ஏகாதசியில எல்லாம் சாண்ட் பண்றதுக்கு ஒரு ஏகாதசி வெயிட் பண்றாங்க. நான் பார்ட்டிசிபேட் பண்றேங்க. இப்போ எல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டே இருக்கு. ஸோ இதுல யூ ஸ்டார்ட் என்ஜாயிங். இந்த டிரான்சென்டல் சர்வீஸ்ல என்ன ஆகுதுன்னா ஒரு படியா போக போக நமக்கு அது என்ஜாய்மெண்ட் வருது. சரி இது என்னது போர் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம விட்டு போக மாட்டேங்கிறோம். ஏன்னா உள்ள இருக்கிற ஆத்மா இஸ் பிகமிங் ஹாப்பி. அது நம்ம வெளிப்பாடு நம்ம இதுலயே தெரியாது. அப்ப நம்ம ஒரு படியா நமக்கே தெரியாது. நம்ம போன வருஷத்துக்கு இந்த வருஷம் இல்ல போன 6 மாசம் முன்னாடி நம்ம ஜாயின் பண்ணிருந்தாலும் அதுக்கு இப்போதைக்கு ரொம்ப டிஃபரன்ஸ் நமக்கே தெரியும். சோ அந்த மாதிரி நம்ம we will start enjoying this. One who has become accomplished in the practice of devotional service enjoys this knowledge within himself in due course of time. காலம் போக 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 that person will start enjoying. ரொம்ப பிடிச்சு போயிடும். For rewards of transcendental knowledge obtained from spiritual master. என்ன நமக்கு அதுல என்ன ரிவார்ட்னா அதுல நமக்கு என்ன ஆதாயம் என்ன கிடைக்கும்? Will obtain knowledge. Naturally ஒருத்தர்ட்ட நம்ம படிக்கும்போது knowledge கிடைக்கும். And realization that all living entities are part of Brahman. எல்லாம் பகவானோட இதுதான் பார்ட் அண்ட் பார்சல். நம்ம எல்லாருமே லிவிங் மீனா ஒரு எறும்பை பார்த்தா கூட ஐயோ அதுக்குள்ள சோல் இருக்கேன்னு நமக்கு எண்ண ஆரம்பிச்சிடும். நமக்கு அந்த ஒரு நாலேஜ் வந்துடும். அப்புறம் with such vision one will never fall into illusion. இந்த இதுல மாய சக்தியில நம்ம அந்த கட்டுண்டு நம்ம அதுல விழ மாட்டோம். And will cross over the ocean of mysteries. இந்த கடல் என்ன துன்பக்கடல்ல இருந்து நம்ம விடுபட்டோம். ஏன்னா எல்லாம் நமக்கு புரிஞ்சு போயிடுது. இது துன்பக்கடல். இங்க துக்காலயம் அசாஸ்வதம். இது ஒரு ஸ்லோகால வரும். இந்த உலகமே என்னன்னாக்கா துக்காலயம், துக்கமுள்ள ஆலயம். இது அந்த இடம் தான். அண்ட் அசாஸ்வதம். இது பெர்மனண்டா இருக்கவே முடியாது. இங்க நம்ம உடம்பு மாறிண்டே வரும். இங்க இறப்பு பிறப்பு வந்துட்டே இருக்கும். சோ இந்த உலகம் அந்த மாதிரி தான் இந்த ஸ்லோகாலேயே பகவத்கீதாலே வரும். சோ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுடுவோம். இந்த மாதிரி நாலேஜ் இருக்குதுனாக்கா நம்ம எல்லாம் புரிஞ்சுட்டு ஓஹோ இப்போ ஒரு துக்கம் வந்தாலும் பரவாயில்லை, இதுவும் சரியா போயிடும். ஒரு சுகம் வந்தாலும் சரி, அடுத்தது ஒரு துக்கம் வருமா இருக்கும். ஓகே, அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல நம்ம இருப்போம். டிவாலிட்டில இருந்து வெளியில வரும். And even if you are the most sinful of all sinners, நம்ம ரொம்ப பாவ செயல் பண்ணியிருந்தா கூட இந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ்னால நம்ம முன்னுக்கு இதுல இருந்து விடுபட்டுருவோம். பை நாலேஜ் ஆஃப் செல்ஃப், நம்மளை பத்தி உள்ள அறிவு, அண்ட் சூப்பர் சோல், பகவான் நமக்குள்ள இருக்காரு இல்லையா, சூப்பர் சோல் பரமாத்மா, அதை பத்தி உள்ள அறிவு இருந்ததுனாக்கா, அண்ட் தி ரிலேஷன்ஷிப், அதோட ரிலேஷன்ஷிப் என்னது, சோல் ஆக்ஷன் பண்ணிட்டே இருக்கும். அது ஆக்ஷன் பண்ணாம இருக்கவே இருக்காது. அண்ட் சூப்பர் சோல் என்ன பண்ணும், அதோட 2 பேர்ட்ஸோட எக்ஸாம்பிள் கொடுப்பாங்க. 2 பேர்டு இருக்கும். சூப்பர் சோல் பேர்டு பார்த்துட்டே இருக்கும். அது ஒண்ணும் பண்ணாது,
பார்த்துட்டே இருக்கும். அதுதான் சூப்பர் சொன்னது பகவான். உள்ள இருக்கிற பரமாத்மா நம்மளை வந்து ஜஸ்ட் கண்காணிச்சுட்டே இருப்பார். அவருக்கு தெரியாம நம்ம ஒரு செயல் பண்ண முடியாது. அவருக்கு தெரியாம நம்ம சாப்பிட்டோம் அந்த மாதிரி முடியவே முடியாது. உள்ள இருக்கார், பார்த்துட்டே இருக்கார், எல்லாத்துக்கும் ப்ரூஃப் அவர் இருக்கார். அண்ட் இது ஆத்மாவால லிவிங் இன்டிடியூ அந்த ஆத்மாவுக்கு செயல் பண்ணாம இருக்கவும் முடியாது. அது ஏதாவது பண்ணிட்டே இருக்கும். அப்ப நல்ல செயல் பண்ணா அது சூப்பர் சோல் பார்த்துட்டு இருக்கும், கெட்ட செயல் பண்ணாலும் அது பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ அதோட ரிலேஷன்ஷிப் என்னதுன்னு புரிஞ்சுக்கணும். One burns all sinful reactions. என்னது by knowledge of self and super soul and their relationship. இது தெரிஞ்சுட்டோம்னா என்னதுனாக்கா நம்ம எல்லாம் பாவ செயல்ல இருந்து நம்ம வந்து விடுதலையாய் இதெல்லாம் இந்த அறிவு நமக்கு வேணும். இதெல்லாம் இப்போ நாலேஜை பத்தி தான் பேசணும். இந்த அறிவு நமக்கு வேணும் அப்படின்னு. Achieve self-realization as the mature fruit of all mysticism. Finally gets devotional service. ஃபைனலி நம்ம வந்து இதை அச்சீவ் பண்ணிருக்கோம். நம்ம யாருன்னு புரியறது, இதோட என்ன பலன், நம்ம யாருன்னு புரியறது, டிவோஷனல் சர்வீஸ் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிட்டு அச்சீவிங் தட். ஓகே 39 இன்னும் 2-3 ஸ்லோகா இருக்கு. 39 யார் இருக்க போறீங்க மாதாஜி? துர்கா மாதாஜி. ஸ்ரத்தா வல்லபதே ஞானம் தத்பர சம்யதேந்திரியः ஞானம் லப்த்வா பரம் சாந்திம் அசிரேனாதிகச்சதி. நம்பிக்கையுடைய மனிதன் உன்னத ஞானத்தில் ஆழ்ந்து புலன்களை அடக்கி வெகு விரைவில் உன்னத ஆன்மீக அமைதியை அடைகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. A faithful person who is dedicated to transcend. இப்ப நம்ம எல்லாம் ஃபேத்ஃபுல் தான் இல்லையா? நம்ம ரெகுலரா ஃப்ரைடே ஆச்சுன்னா நம்ம கரெக்டா 6 மணிக்கு வந்து உட்கார்ந்துருக்கோம், படிக்கிறோம். இல்ல அப்ப faithful man who is dedicated to transcendental knowledge. இந்த அறிவை நம்ம இது படிக்கிறதுக்கு வேண்டி நம்ம அதெல்லாம் அட்டென்ட் பண்றோம். பை டேக்கிங் அவர் எக்ஸாம்பிள் தான். அப்பதான் இன்னும் நல்லா புரியும். சும்மா அவர் சொன்னார்னா நமக்கு அது ஒரு மாதிரி இதுல இருக்கும். அதனால நம்மளே எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். A faithful man who is dedicated to transcendental knowledge and who subdues his senses. இப்ப இந்த 2 மணிக்கு யாருக்காவது பசிச்சுதா தாகம் எடுத்த தாமனா கொஞ்சம் தண்ணி குடிக்கிறேன், நீங்களா அப்படியே சில மாதிரி உட்காந்து கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? So you are controlling all your senses also. ஏன் இவ்வளவு டிவி சீரியல் போடுறது, ஏன் பார்க்கல தோணலையே? நமக்கு டிவி சீரியல் பார்க்கணும் தோணலையே. அது என்ன பகவானோட இது transcendental knowledge is so nice. நம்ம ஆத்மாக்கு அது பிடிச்சு நமக்கே அது பிடிக்கிறா போல. Because Atma is happy, we are also happy. Yeah, அது. So who subdues his senses is eligible. அந்த மாதிரி உள்ளவங்க they are eligible to achieve such knowledge. அந்த மாதிரி உள்ளவங்க தான் இந்த நாலேஜே என்னது கிடைக்கிறதுக்கு. இது வந்து இந்த நாலேஜ் உங்களுக்கு புரியறதுனாலதான் நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே. இது புரியலன்னா என்ன பண்ணுவா, ஐயோ என்னதோ சொல்றான், டிரான்சென்டென்டல் சொல்றா, அது சொல்றான், புரியவே இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவா சில பேர். ஆனா நீங்க யாருமே எழுந்து போகல, எல்லாம் அடுத்த வாரம் திரும்பி கண்டிப்பா அட்டென்ட் பண்றீங்க, பாபான்னு கூப்பிடவே வேண்டாம், யூ ஆல் கமிங். ஸோ இந்த மாதிரி உள்ளவா வந்து they are eligible to achieve such knowledge. உங்களுக்கு எல்லாம் இந்த நாலேஜ் பெறறதுக்கு நல்ல தகுதி இருக்கு. And having achieved it, he quickly attains the supreme spiritual peace. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பகவான் உலகத்துக்கு போறதுக்கு ரொம்ப அந்த பீஸ், ஃபர்ஸ்ட் பீஸ், நல்ல நிம்மதி அண்ட் பகவானோட இடத்துக்கு போறதுக்கு உள்ள வழி நல்லா வகுத்துக்கிறோம். ஓகே, எஸ். நெக்ஸ்ட் 40 2-3 தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஜெயலட்சுமி படிக்கிற மாதாஜி. அக்ஞத் சாஸ்திரத்தானச்ச சம்சயாத்மா வினஷ்யதி நாயம் லோகோஸ்தி ந பரோ ந சுகம் சம்சயாத்மனக. அறிவும் நம்பிக்கையும் அற்றவர்க்கு, வேதங்களை சந்தேகிப்பவர்க்கு இறை உணர்வு என்றும் உண்டாவதில்லை. சந்தேகம் கொள்பவருக்கு இவ்வுலகிலும் பிற உலகிலும் என்றுமே இன்பம் இல்லை. ஹரே கிருஷ்ணா. நமக்கெல்லாம் we are all in the perfect conscious இருக்கும். நம்ம கிருஷ்ணா கான்சியஸ் இருக்கிறதுனால தான் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். ஆனா யாருக்கு இதுல நம்பிக்கை இல்லையோ அவங்க டெஃபினட்டா இஸ்கான்ல சேரவும் மாட்டாங்க. பேருக்கு வேண்டி சேர்ந்தாலும் இந்த மாதிரி யாரு 2 ஹவர்ஸ்லாம் உட்காருவான்னு சொல்லிட்டு அட்டெண்ட் பண்ண மாட்டாங்க இல்லையா? சோ பட் இக்னோரண்ட் அண்ட் ஃபேத்லெஸ் பர்சன், யாருக்கு நம்பிக்கை இல்லையோ, மூளை அது என்னது இக்னோரண்ட், இதை பத்தி அறிவு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க எல்லாத்துக்கும் சந்தேகப்படுவாங்க. அது எங்க எழுதிருக்கு, அது எப்படி, ஏன், இல்ல ஒரு கொஸ்டின் கேட்டு, நம்ம நம்பிக்கை இல்லையே, நமக்கு எல்லாம் ஃபுல் நம்பிக்கை, எழுதியிருக்காரு பகவான், எழுதியிருக்காரு பகவான் சொல்றாரு, நம்ம நம்புறோம். அப்போ இது வந்து யாரு டவுட் பண்றாங்க, இது சில பேர்லாம் faithless people who doubt the revealed scriptures do not attain God consciousness. அவங்களுக்கு இந்த அறிவே வராது. நமக்கு ஒரு சந்தோஷம் வருது இல்லையா, ஜபம் பண்ணா ஒரு சந்தோஷம் வருது, அவங்களும் அப்படி இல்லை, ஐயோ எவ்வளவு நேரமா பண்றாங்க இந்த ஜபம், 7 மினிட்ஸ் எடுக்கிறது, 8 மினிட்ஸ் எடுக்கிறது, எப்படப்ப முடியும், அந்த மாதிரி இருக்கும். நமக்கெல்லாம் we enjoy that process. நம்ம இப்ப கேட்கறதும் 2 ஹவர்ஸ் போறது ரொம்ப ஈஸியா ஒரு 20 மினிட்ஸ் போறா போல தோன்றது. Because we believe in it. Other people, ignorant people, they do not believe. அப்ப அவங்களுக்கு வந்து God consciousness வரவும் செய்யாது. They fall down. அவங்களுக்கு திரும்பி இறப்பு பிறப்பு இது வந்துட்டே இருக்கும். For the doubting soul, there is happiness. There is no happiness. There is happiness neither in the world
nor in the next. அவங்களுக்கு சந்தோஷம்ங்கிறது இந்த இப்போ இருக்கிற ஜென்மத்திலயும் வராது, இந்த வேர்ல்டுலயும் வராது. அடுத்த வேர்ல்டு என்னது, அடுத்த உலகத்துக்கு போவாங்களே இறந்த பின்ன, அங்கேயும் அவங்களுக்கு வந்து சந்தோஷம் இருக்காது. Okay, next வந்து who can achieve transcendental knowledge? One who has faith can acquire transcendental. நமக்கு வந்து faith இருக்கு, அதனால நமக்கு வந்து நம்பிக்கை இருக்கிறதுனால நமக்கு வந்து transcendental knowledge கிடைக்கிறது. And one who is free of doubts. நமக்கு ஒரு சந்தேகமே இல்லை, எல்லாரும் நான் என்ன சொல்றேனோ அப்படி கேட்டுருக்கேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் கிருஷ்ணா சொன்னதுதான், மாதாஜி ஒன்னும் சொல்லல, புதுசா நான் ஒன்னும் சொல்ல. என்ன இப்போ அதே தான் போட்டிருக்கு, பகவத்கீதா புக்லயும் கொடுத்துருக்கு. ஸோ அது ஃபுல்லா நம்ம நம்புறோம். இப்போ நமக்கு தான் அது வந்து புரிஞ்சு வரும். ஓகே, 41 லாஸ்ட் 2 தான் இருக்கு. எஸ் எஸ். படிங்கோ மாதாஜி. யாரு நெக்ஸ்ட்? 41 எம் கல்பனா. படிங்கோ. ஜி கல்பனா. ஜி கல்பனா முடியல. ஜி கல்பனா முடிஞ்சிங்க மாதாஜி. எம் கல்பனா படிங்கோ. நான் எங்க போனாலும் எனக்கு ஒரு கல்பனா மேம் ஆட் ஆடுப்பாங்க. கல்பனா இஸ் a very common name. கல்பனா காமன் நேம். ஆமா மாதாஜி, ஸ்கூல்லயுமே 3 கல்பனா இருக்காங்க. கன்ஃபியூஷன். ஓகே மாதாஜி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களா? யோக சந்நியஸ்த கர்மாணாம் ஞான சஞ்சின்ன சம்சயம் ஆத்மவந்தம் ந கர்மாணி நிபத்னந்தி தனஞ்சய. பொருள்: எவன் ஒருவன் தனது செயல்களின் பலனை துறந்து பக்தி தொண்டில் ஈடுபடுகிறானோ, எவன் ஒருவனது சந்தேகங்கள் உன்னத ஞானத்தால் நீக்கப்பட்டு விட்டனவோ, அவன் தன்னில் நிலை பெற்றிருப்பது உறுதி. செல்வத்தை வெல்பவனோ இவ்வாறாக அவன் செயல்களின் விளைவுகளால் பந்தப்படுவது இல்லை. தனஞ்சயக்கு தான் அந்த செல்வத்தை வென்றவன் சொல்லிட்டு பேரு. தனம்னா செல்வம், அதை ஜெயிக்கிறார். அவர் வந்து என்ன செல்வம் கொடுத்தா அப்படியெல்லாம் அவரை வந்து மடக்க முடியாது. அவர் அதையும் தாண்டி நிறைய இந்த மாதிரி வரும், பேர்லாம் வரும். அதுக்கு ஒரு இது உண்டு, அர்த்தம் உண்டு. தனஞ்சயன செல்வத்தை வென்றவர். So one who acts in devotional service, renouncing the fruits of his action. Devotional service நம்மளும் பண்ணிதான் இருக்கோம். பகவத்கீதா கேட்கிறோம், மாலை ஜபம் பண்றோம், எல்லாம் பண்றோம். ஆனா we are not expecting the fruits. அதோட என்ன பலன் சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கிறது கிடையாது. So we have renounced. நம்ம வந்து தியாகம் பண்ணிட்டோம். என்னது? fruits of the action. நம்மளோட ஆக்ஷனோட என்ன ஃப்ரூட்டோ அது வந்து நம்ம தியாகம் பண்ணியாச்சு. And whose doubts have been destroyed by transcendental knowledge. நமக்கு டவுட்டே இல்லை, டவுட் கூட போயாச்சு. இந்த transcendental knowledge அதுல இருக்கிறதுனால நமக்கு ஒரு சந்தேகமும் இல்லை. பகவானை பத்தி சந்தேகமோ, அவர் எழுதியிருக்கிறத பத்தி சந்தேகம் ஒண்ணுமே கிடையாது. சோ அந்த மாதிரி situated factually in the self. அந்த மாதிரி இருக்கவங்க தன்னிலேயே நல்ல உயர் இதுல போயாச்சாலாம். Thus he is not bound by the reaction of work. அவர் என்ன பண்ணாலும், அவர் அந்த நிலைக்கு போனதுனால அவர் என்ன வேலை பண்ணாலும் பந்தமாகாது. அவருக்கு வந்து பட்டுக்க மாட்டார். conqueror of riches அப்படின்னா தனஞ்சயா. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது 42 லாஸ்ட் verse. சாரி ரொம்ப லேட்டா போகுது. தஸ்மாத் அஞ்ஞான சம்போதம் ஹிருத்ஸ்தம் ஞானாசினாத்மனக சித்வைனம் சம்ஸ்யாம் யோகம் ஆதிஷ்டோத்திஷ்ட பாரத. இந்த 8வது கிளாஸ் ரொம்பவே நல்லா படிக்கல. ஃபர்ஸ்ட் கிளாஸ்க்கு இந்த கிளாஸ்க்கு நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம். இல்ல நீங்க படிக்கிறீங்க, அதனால உங்களுக்கு வந்தது. அதனால நான் எல்லாத்தையும் சொல்றேன், படிங்கோன்னு. பழனிசாமி பத்தியும் சொல்றேன். அந்த மாதிரி படிச்சுட்டே இருந்தாதான் வரும். எவ்வளவு நம்ம படிக்கிறோம். உங்க இம்பாக்ட் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸ் மாதாஜி. எனவே அறியாமையால் உன் இதயத்தில் எழுந்த ஐயங்கள் ஞானம் எனும் ஆயுதத்தால் அழிக்கப்பட வேண்டும். யோக கவசம் பூண்டு பரத குலத்தவனே எழுந்து போர் புரிவாயாக. சில நேரத்துல முடிக்கிறார். ஏந்திரே உத்திஷ்ட கௌந்தையா, சண்டை போடு. Therefore the doubts which have arisen in your heart, உங்க மனசுல என்னெல்லாம் டவுட் இருந்ததோ, அவுட் ஆஃப் ignorance, தெரியாதனமா நிறைய டவுட் எல்லாம் வந்து இல்லையா, should be slashed by the weapon of knowledge. நல்ல அறிவை வளர்த்தி உன்னோட என்னெல்லாம் டவுட்டோ அதெல்லாம் நீ வந்து எடுத்துடு. armed with yoga, ஓ பரதா, stand and fight. அதனால உத்திஷ்டா அதிதோத்திஷ்ட பாரதா, ஆதிதோத்திஷ்ட பாரதா. அதான் ஏன்னு சண்டை போட.
Okay, oh Bharata, stand and fight. No simple reaction can affect one who perform his duties and transcendental knowledge. அந்த இது அறிவு இருந்து and நம்ம டியூட்டி பண்ணோம்னா நமக்கு ஒரு ரியாக்ஷன் என்னது கெட்ட ரியாக்ஷன் அது வந்து சின்ஃபுல் ரியாக்ஷன் நம்மளை வந்து அஃபெக்டே பண்ணாது. அதனால இப்பதான் நம்ம இதுல பார்டர்ல நின்று அவங்க வந்து சண்டை போடுறாங்கன்னா தேசத்துக்கு வேண்டி அவங்க வந்து அவங்க டியூட்டி பண்றாங்க, அதனால நிறைய பேரை கொல்லறாங்க. அப்ப அதுல வந்து அவங்களுக்கு வந்து பாவம் வராது. அது ஒன் ஆஃப் த எக்ஸாம்பிள் நம்ம நினைச்சுக்கலாம். அண்ட் ஸ்லாஷ் வித் நாலேஜ் ஆல் டவுட்ஸ் born of ignorance. உங்க நாலேஜை வச்சு என்னெல்லாம் உனக்கு வந்து அறியாத்தனமா உனக்கு நிறைய டவுட் எல்லாம் இருந்தது அதெல்லாம் நீ போக்கிடுவோம். ஏன்னா இப்ப நீ நாலேஜ் கொஞ்சம் கொஞ்சமா நீ கெயின் பண்ணிட்டு வர, அதுல வந்து உனக்கு எல்லாம். ஸோ இது வந்து சம்மரி எகைன் இந்த செக்ஷன்ல என்னெல்லாம் கொடுத்துருக்கு தட் எகைன் இந்த ஃபர்ஸ்ட்ல கொடுத்துருக்கு அதே தான் ரிப்பீட் ஆயிருக்கு. தட் வி வில் நாட் டு. நம்ம வந்து ஒரு சீக்கிரமா ஒரு வந்து பஜனை பண்ணிடலாம், பஜனை பாட்டு பண்ணிடலாம். எல்லாரும் பசிக்கும் எனக்கு தெரியும். கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. லாஸ்ட் முடிக்கல, முடிச்சதே அதான் லாஸ்ட் மாதாஜி. இல்லைங்க மாதாஜி. ஓம் தஸ்ய இதின். ஓ அதுவா படிக்கலாமே. நம்ம ஒன்லி ஸ்லோகா படிக்கும் போது அது சொல்லணும். இருந்தாலும் மாதாஜி கல்பனா மாதாஜி படிக்கும் போது நான் வந்து ஸ்டாப் பண்றேன். நம்ம ஒன்லி ஸ்லோகா படிக்கும் போது ஸ்டார்டிங்லயே ஓம் பரமாத்மனே நமஹ அப்படி சொல்லி அத பிரதமோத்யாயஹ அர்ஜுன எல்லாம் அது சொல்லணும். அதே போல எண்ட்லயும் ஓம் தத் சத் இத்தி அது பண்ணலைனாலும் பரவாயில்ல. யாரோ சொல்றீங்கன்னா சொல்லிடுவோம். நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க. ஓம் தஸ்ய இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான கர்ம சந்நியாச யோகோ நாம சதுர்த்தோத்யாயக. ஹரி ஓம். தேங்க்யூ மாதாஜி. நம்ம வந்து நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு அந்த இது இல்லையா கோயில்ல பாடுறாங்களே அந்த இதை நம்ம வந்து ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தோம். மாதாஜி ரெக்கார்டிங் ஞாபகப்படுத்து. I'll stop it. Thank you. Recording. Thank you, ma.